கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் உயர்த்தப்படுமாறாகட்டே. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் உயர்த்தப்படுவதாக. ഈ പ്രഭാത സമയം നിങ്ങളുടെ നടുവിൽ കർത്താവിന്റെ നാമത്തെ ഉയർത്തുവാൻ എനിക്ക് ലഭിച്ച അവസരം സ്തുതിക്കുന്നു. இந்த அதிகாலை நேரத்தில் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த கர்த்தர் எனக்கு தந்ததான இந்த சந்தர்ப்பத்துக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். என் சொந்த ஸ்தலம் கேரளத்தில் கொல்லம் ஜில்லையில் கரிங்கன்னூர் എന്ന് പറയുന്ന ஒரு സ്ഥലത്താണ്. என்னுடைய சொந்த ஊர் கேரளாவில் கொல்லஞ்சேரி என்று சொல்லுதான ஒரு இடத்தில் இருக்கிறேன். நான் அவிட ஒரு முஸ்லிம் குடும்பத்தில் 16 வயசு வரை இஸ்லாமிக பிரமாணங்களுக்கு வேண்டி ஜெனிச்சு வளர்த்தப்படுவான் இடையாயிட்டு. நான் அந்த இடத்தில் ஒரு முஸ்லிம் குடும்பத்தில் 16 வயது வரைக்கும் முகமதிய சட்டத்தின்படி நான் வளர்க்கப்பட்டேன். 16-ஆம் வயசில் நான் இயேசுவினை அறியானடையாய் தோணும். 14-ஆவது வயதில் இயேசுவை அறிய எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. ஆமென். ஜீவிக்கும் ஒரு தெய்வம் உண்டென அற்புதகரமாய அனுபவத்திலூட மனசிலக்குவான் கர்த்தாவினை சகாயிச்சு. ஒரு அதிசயமான ஒரு சம்பவத்தின் மூலமாக ஜீவனுள்ள தேவன் ஒருவர் இருக்கிறார் என்று அறிய கர்த்தர் எனக்கு சந்தர்ப்பத்தை தந்தார். ஆமென். ஈ மகா பாக்கியத்தை எனக்கு லபிக்குவான் എന്റെ ദൈവം എന്നെ സ്നേഹിച്ചതു കൊണ്ട് ഞാൻ കർത്താവിനെ സ്തുതിക്കുന്നു. ഇന്ത പ്രിയ ഭാഗ്യത്തെ പെറ്റുകൊള്ള ദേവൻ എന്നെ നേശിച്ചപടിയാൽ ഞാൻ അവരെ സ്തുതിക്കരേ. അമേൻ. എന്റെ പേര് നസീല ബീവി എന്നാണ്. എന്നുടേ പേർ നസീല ബീവി. എന്റെ വാപ്പ പള്ളിയിലെ മുസ്ലിയാരായിരുന്നു. എന്നുടേ തഹപ്പനാർ മുസ്ലിംകൾ മത്തിയിൽ അവർ ഒരു മത ബോധകരായി ഇരുന്നാർ. എന്റെ വാപ്പാക്ക് വർഷങ്ങളോളം മക്കളില്ലാതിരുന്നത് കൊണ്ട് ഒരു കുഞ്ഞിനെ ലഭിച്ചാൽ അതിനെ ഇസ്ലാമിക പ്രമാണം അനുസരിച്ച് വളർത്തിക്കൊള്ളാമെന്ന് നേർന്നിരുന്നു. അനേക വർഷങ്ങളായി എന്നുടേ പെറ്റോർക്ക് പിള്ളേകൾ ഇല്ലാതെപടിനാൽ അവർ ഒരു പൊരുത്തനെ ചെയ്താർകൾ. മുതലാവ് പെരുകാന പിള്ളയെ നാങ്ങൾ മുഹമ്മദിയ സട്ടങ്ങളിൻപടി കണ്ടിപ്പാ നാങ്ങൾ വളർത്തെടുക്കും. അതുകൊണ്ട് ഞാൻ ജനിക്കുമ്പോൾ എന്നെ പുറത്തു വിടാതെ വിദ്യാഭ്യാസം അധികം തരാതെ വളരെ ചെറുപ്രായം മുതലേ ഖുർആൻ പ്രമാണങ്ങളെല്ലാം പഠിപ്പിച്ച് വീട്ടിന്റെ അകത്തിരുത്തി മാത്രം എന്നെ വളർത്തിക്കൊണ്ടുവരാനിടയായിരുന്നു. അതിൽ വിളവാ ഞാൻ പിറന്നേൻ ആനപടിയാൽ അധിക പഠിപ്പ് എനിക്കില്ല. എന്നെ വീട്ടിൽ അറയിൽ മാത്രം അടച്ചു വെച്ച് ഖുർആനുടേ സട്ടങ്ങളിൻപടിയേ എന്നെ വളർത്തു വന്നാർകൾ. ലോകം എന്തെന്ന് എനിക്ക് അറിയത്തില്ലായിരുന്നു. ഉലകം എന്നതെന്ന് എനിക്ക് തരിയാതെ. എന്നാൽ എപ്പോഴും റൂമിൽ അടഞ്ഞിരിക്കുമ്പോഴെല്ലാം എന്റെ ഹൃദയം നിരാശയിലിരുന്നു. நான் எப்பொழுதும் அறையில் அடைக்கப்பட்டு வளரும் போது என்னுடைய இருதயத்தில் எப்பொழுதும் ஒரு சோர்வும் அதைரியம் காணப்பட்டது. நான் ஜீவிக்கிறது எந்திரென்று சிந்திச்சு கொண்டே இருந்து அடிக்கடி நான் வாழ்வது எதற்காக என்று ஒரு சிந்தனை வந்தது. എന്നാൽ ഞാൻ വളർന്നത് പോലെ അല്ലെങ്കിൽ ഞാൻ ആയിരിക്കുന്നത് പോലുള്ള അനുഭവത്തിൽ ജീവിച്ചതും സർവശക്തന്റെ കൃപ അനുഭവിച്ചതുമായ പ്രവാചകന്മാരെ കുറിച്ച് ഞാൻ ഖുർആനിൽ പഠിച്ചിട്ടുണ്ട്. ஆனால் தேவனுடைய பெரிய கிருபையால அந்த நாட்களில் வேதத்தில் இருக்கிறதான சில தீர்க்க தரிசிகளை பற்றி குரானில் எழுதப்பட்டிருந்தது, அதை பற்றி நான் வாசித்தேன். அவரை போல ஆகணும்னு விசாரிச்சு நான் அவருடைய சரித்திரம் படிக்க தொடங்கி அவர்களை போல் நானும் வளர வேண்டும் மாற வேண்டும் என்று நான் சிந்தித்து அவருடைய சரித்திரத்தை வாசிக்க ஆரம்பித்தேன். அங்கே படிச்சு வரும்போது ஈசா அல் மசீஹ் என்ற ஈசா நபியை குறித்து படிக்கானடையாய். இப்படி நான் அவர்களுடைய சரித்திரங்களை படிக்கும் போது ஈசா நபி அதாவது இயேசு ஆகிய தீர்க்க தரிசியை பற்றி குரானில் நான் வாசித்தேன். அங்கே ஈசா நபியை குறித்து படிச்சு கொண்டிருக்கும்போ എന്റെ ഹൃദയത്തെ ഭരിച്ചിരുന്ന നിരാശ, മരണത്തെ കുറിച്ചുള്ള ചിന്ത, ഇതെല്ലാം എന്നിൽ നിന്ന് മാറിപ്പോകുന്ന അനുഭവം എനിക്കുണ്ടായി. അന്ന് യേശു ആകിയ തീർഘദർശിയെ പറ്റി ഖുറാനിൽ പഠിക്കുമ്പോൾ എന്നുടേ ഹൃദയത്തിൽ ഇരുന്നതാണ് അന്ന് സോറും അധൈര്യം നീങ്ങുവതായി ഞാൻ ഉണർന്നേൻ. ഈസാ നബി ആരെന്ന് എനിക്ക് അറിയത്തില്ല. ഇന്ന് യേശു ആകിയ തീർഘദർശി ഈസാ നബി ആരെന്ന് എനിക്ക് തരിയാതെ. എന്നാൽ അവനെ കുറിച്ച് പഠിച്ചു വരുമ്പോൾ എന്റെ ഉള്ളിൽ ഉണ്ടായിരുന്ന അസമാധാനവും മരണത്തെ കുറിച്ചുള്ള ചിന്തയും മാറി ഒരു കാരണമുണ്ട്. ആനാൽ ഏതോ രഹസ്യമായ ഞാൻ യേശുവെ പറ്റി അന്ന് ഖുറാനിൽ പഠിക്കുമ്പോൾ വാസിക്കുമ്പോൾ എനിക്കുള്ള സമാധാന കേട് അന്ന മരണ ചിന്ത നീങ്ങുവതായി ഞാൻ ഉണർന്നേ. യേശു കർത്താവ് ഇങ്ങനെ പറഞ്ഞു, ഞാൻ വന്നത് ജീവൻ ഉണ്ടാകാൻ സമൃദ്ധിയായിട്ടുണ്ടാകാനാണ്. യേശു സൊന്നാർ, ഞാൻ ജീവനെ തരുവതും അത് പരിപൂർണ ജീവനാക അത് തരുവതും ഞാൻ വന്നേ. അവൻ അവനെ കുറിച്ച് ഞാൻ പഠിച്ചുകൊണ്ടിരിക്കുമ്പോൾ തന്നെ ആ അനുഭവം എന്റെ മേൽ വ്യാപരിക്കുവാനിടയായിട്ടു. വസനത്തെ വേദത്തിൽ ഞാൻ വാസിക്കാവിട്ടാലും ഖുറാനിൽ യേശുവെ പറ്റി വാസിക്കും പോലെ ഇന്ന് അനുഭവത്തെ ഞാൻ അന്തരക്ക് പറ്റിക്കൊണ്ടേ. അവൻ ഈസാ നബി എന്തോ പ്രത്യേകതയുണ്ടെന്ന് എനിക്ക് മനസ്സിലാക്കാൻ തുടങ്ങി. ആകിയാൽ എനക്ക് ഒന്ന് പുരിഞ്ഞത് ഇന്ന് യേശുവെ പറ്റി ഏതോ ഒരു വിശേഷമുണ്ട്. അവൻ ഖുർആൻ ഇങ്ങനെ പറയുന്നു, ഈസാ നബി അല്ലാഹുവിന്റെ കലിമയാൽ അവന്റെ ആത്മാവിനാൽ മറിയം ബീവി എന്ന സ്ത്രീയുടെ ഉദരത്തിൽ ജനിപ്പിക്കപ്പെട്ടു.
ஈசா நபி அதாவது இயேசுவாகிய தீர்க்கதரிசியை பற்றி குர்ஆனில் இப்படி ஒரு வசனம் உண்டு, அல்லாஹ்வினுடைய கட்டளையினால் ஈசா நபி அதாவது இயேசு மரியாளுடைய கர்ப்பத்தில் பிறந்தார். அப்போ முதல் நான் சிந்திக்க தொடங்கி இவன் மேல் ஒரு தெய்வத்துவம் உண்டு. அது அல்லாஹ்வினுடைய கட்டளையின்படி அவர் பிறந்தார் என்று சொல்லும் போது எனக்கு ஒரு நினைவு வந்தது, ஒரு சிந்தை வந்தது, இயேசுக்குள் ஏதோ ஒரு தெய்வீகம் உண்டு. அவன் இவன் வெறும் ஒரு பிரவாதகன் அல்ல, இவன் மேல் பிரத்யேகதை உண்டு. இவர் தேவனால் பிறக்க வேண்டும் என்றால் அவர் சாதாரண தீர்க்கதரிசி அல்ல, அவரிடத்தில் ஏதோ ஒரு விசேஷம் உண்டு. அவனை ஈசா நபியுடைய சரித்திரங்களில் அவன் சிருஷ்டிக்கிறவன் என்றும் அவன் லோகத்தை ரட்சிக்கிறவன் என்றும் இனியும் ஈ லோகத்தில் வருமென்றும் மரணத்தின் மேல் அதிகாரம் உள்ளவன் என்றும் நான் மனசிலாக்குவானிடையாயிருந்தேன். இயேசுவை பற்றி தொடர்ந்து நான் வாசிக்க ஆரம்பித்த போது இந்த இயேசு சிருஷ்டிகராக இருக்கிறார், உலகத்தை ரட்சிக்கிறவராக இருக்கிறார், மறுபடியும் உலகத்துக்கு வரப்போகிறவராக இருக்கிறார், மரணத்தை ஜெயித்தவராக இருக்கிறார் என்றெல்லாம் நான் வாசி എന്നാൽ എന്റെ സംശയങ്ങൾ എന്റെ പിതാവിനോടും എന്റെ വീട്ടിലെ മറ്റുള്ളവരോടും പറയുമ്പോൾ അവരെല്ലാവരും എന്നെ ശാസിച്ചു വന്നു. എന്നുടേ സന്ദേഹങ്ങളെ വീട്ടിൽ ഞാൻ சொல்லும்போது താപ്പനാരടത്തിൽ சொல்லும்போது അവർ എന്നെ കടിന്തു കൊണ്ടാർകൾ. ഞാൻ അഞ്ചു നേരം കൃത്യമായി നിസ്കരിക്കുന്ന സന്ദർഭങ്ങളിൽ നിസ്കരിക്കുന്നതിന് മുൻപും പിൻപുമായി സത്യം എന്നെ സൃഷ്ടിച്ച ദൈവം അവൻ യഥാർത്ഥ സത്യ ദൈവം ആരെന്നറിയാൻ വേണ്ടി ഞാൻ പ്രാർത്ഥിച്ചു വന്നു. ഞാൻ എന്നുടേ അന്താട ജപങ്ങൾ ഐന്ത് മുറൈ ഞാൻ ചെയ്യുമ്പോது அந்த ஜபத்திற்கு முன்பாகவும் பின்பாகவும் 10 முறை மொத்தமாக ஒரு நாளில் ஆண்டவரே சத்தியம் ஏதென்று நான் அறிய வேண்டும் என்று நான் ஜெபித்து வந்தேன். அமேன். அங்கே இருக்கும்போ எனக்கு ஏகதேசம் 16 வயசுள்ள சமயத்து എന്റെ വീട്ടിൽ നിന്ന് എന്റെ പിതാവിന്റെ സഹോദരിയുടെ വീട്ടിലേക്ക് പോകേണ്ട ഒരു ആവശ്യം ഉണ്ടായി. ഞാൻ ബസ് സ്റ്റോപ്പിൽ വന്ന് ബസ് കാത്തു നിന്നു. ഞാൻ ഏർക്കനവേ சொன்னே நான் அதிகமாக வீட்டை விட்டு வெளியே செல்ல சென்றதில்லை. ஆனால் ஒரு அவசியமான ஒரு நாள் வந்தது, ஒரு சூழ்நிலை வந்தது. நான் வீட்டை விட்டு என்னுடைய தாப்பனாருடைய சகோதரியுடைய வீட்டுக்கு ஒரு காரியத்துக்காக செல்ல வேண்டியிருந்தது. ஆகையால் வீட்டை விட்டு நான் பஸ் ஸ்டாண்டில் நின்று கொண்டிருந்தேன். அமேன். பஸ் ஸ்டாப்பில் நிற்கும்போ എന്റെ വേഷം ഫർദയാണ്. ഞാൻ ആരെയും നോക്കുന്നില്ല. എന്റെ പ്രമാണം അന്യ ആൾക്കാരെ നോക്കാൻ പാടില്ല. അമേൻ. ആരോടും സംസാരിക്കാൻ പാടില്ല. ഈ പ്രമാണമെല്ലാം അനുസരിച്ച് ഒരു ബസ് സ്റ്റോപ്പിന്റെ ഒരു മൂലയിൽ മാറി നിൽക്കുകയാണ്. அன்றைக்கு என்னுடைய வயது 16. அன்றைக்கு நான் உடுத்தியது ஒரு பருதா, அந்த கருப்பு முஸ்லிம்கள் போடுகிறதான வேஷத்தை உடுத்திக் கொண்டு முகத்தை மூடிக்கொண்டு பஸ் ஸ்டாண்டுடைய ஓரத்தில் நின்று நான் நின்று கொண்டேன். அந்நிய மனுஷர் என்னை பார்க்க கூடாது என்பதற்காக முகத்தை மூடிக்கொண்டிருந்தேன். ஈ சமயம் பிராயம் உள்ள ஒரு மனுஷன் எந்த இடத்தேக்கு வந்து என்னை கரங்கூப்பி ஆதரிச்சு அமேன் அதேகம் என்னோடு சில காரியங்கள் பரையான் தொடங்கி. அந்த நேரத்தில் ஒரு வயதான ஒரு மனுஷர் என்னை பார்த்து அவர் வந்தார், கையை கூப்பி கொண்டு என்னை வாழ்த்தி சில காரியங்களை சொல்ல ஆரம்பித்தார். அவன், நீ இங்கே வஸ்திரம் தரிச்சது கொண்டோ நின்ற பிரமாணங்கள் அனுசரிச்சது கொண்டோ எனக்கு சொர்க்கத்தில் போக கழியத்தில்ல. எனக்கு சொர்க்கத்தில் போகணமெங்கில் நான் சேவிக்கிற இயேசு கிறிஸ்துவினை நீ அறியையும் அவன் மார்க்கத்திலேக்கு வருகையும் வேணும் என்னோடு பரையானிடையாய். அவர் சொன்ன காரியம், நீ இப்படி கருப்பு வேஷத்தை போட்டதுனால உன்னுடைய மதத்தினுடைய சட்டங்களின்படி நீ வளருகிறதுனால நீ பரலோக போக முடியாது. நான் நம்புகிறதான இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரை தொழுது கொண்டால் மாத்திரம்தான் பரலோகத்துக்கு போக முடியும் என்று அவர் சொன்னார். அமேன். இதேகம் ஈ காரியங்கள் என்னோடு பரையும்போ பெட்டன் எனிக்கு தோணியது இதெல்லாம் இஸ்லாமின் விருத்தமான விருத்தமாய ஒரு காரியங்களும் கேட்கா பாடில்ல, செய்யான் பாடில்ல, அங்கேயுள்ள இடத்து நிற்கா பாடில்ல என்னொக்க எங்க பிதாவின படிப்பிச்சுட்டு. இதை நான் கேட்டுக்கொண்டு இருக்கும்போது நான் உணர்ந்த ஒரு ஒரு காரியம், என்னுடைய தகப்பனார் இஸ்லாமுக்கு அதாவது முகமதிய மார்க்கத்துக்கு விரோதமான எந்த காரியத்திற்கும் செவி கொடுக்க கூடாது என்று கண்டிப்பாக என்னை வளர்த்தார்கள். அமேன். அப்போ ഞാൻ അദ്ദേഹത്തോട് എതിർക്കാൻ തുടങ്ങുമ്പോൾ അദ്ദേഹം എന്നോട് ഇങ്ങനെ പറഞ്ഞു, 2 വർഷമായി നിന്റെ ഹൃദയത്തിലുള്ള സംശയമാണ് ഞാൻ നിന്നോട് പറഞ്ഞത്. 2 വർഷമായി നീ പ്രാർത്ഥിച്ചു വരുന്ന കാര്യമാണ് ഞാൻ നിനക്ക് അത് നിന്നോട് മറുപടിയായി പറഞ്ഞതെന്ന് പറയാനിടയായി. ഞാൻ അവരോട് വാദാടിക്കൊണ്ടിരിക്കുമ്പോൾ അവരെ എതിർത്തുകൊണ്ടിരിക്കുമ്പോൾ അവർ ഒരു കാര്യത്തെ സൊന്നാർ, 2 വർഷമായി ഉങ്ങളുടെ ഹൃദയത്തിൽ ഇരിക്കുന്ന സന്ദേഹത്തെ പറ്റി தான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். 2 വർഷമായി எதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருந்தீர்களோ அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அவர் சொன்னார். ஈ சமயம் என் ஹிருதயத்தில் வலிய ஆமென் பயம் உண்டாயி. அந்த நேரத்தில் எனக்கு ஒரு பயம் உண்டாகி விட்டது. என் ஹிருதயத்தில் உள்ள காரியம் முழுவதும் அதேகம் என்னோடு பரஞ்சு.
இந்த மனுஷன் என்னுடைய இருதயத்தில் மறைந்திருந்த காரியத்தை சொல்லிவிட்டாரே. அவன் இந்த தேகத்தில் எந்தோ பிரத்யேகதை உண்டு தோணான் தொடங்கி. ஆகியால் இந்த மனுஷன் யாரோ ஒரு விசேஷமான மனுஷன். என்னால் அதேகம் என்னோடு இயேசுவினை குறித்து பறந்து தொடங்கி. இயேசுவை பற்றி தொடர்ந்து அவர் சொல்ல ஆரம்பித்தார். என்னால் இயேசுவினை குருசிக்கான் கொண்டு போகிற பாகம் வரை நான் கேட்டு நின்னு. அவர் இயேசுவை சிலுவையில் அறையப்படுகிறதான அந்த நேரம் வரைக்கும் நான் அவர் சொன்னதை கேட்டுக்கொண்டே இருந்தேன். குர்ஆனில் ஈசா நபியை குருசிச்சு கொல்லு என்ன குருசிக்கிற சமயம் ஈசா நபியை சொர்க்கத்திலேக்கு அதை எடுத்து என்று காணும். குர்ஆனில் இயேசு சிலுவையில் அறையப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவை சிலுவையில் அறையும்படியாக கொண்டு போகும் போது அல்லாஹ் அவரை பரலோகத்துக்கு கொண்டு போய் விட்டார் என்றுதான் குர்ஆன் சொல்லுகிறது. அதை குர்ஆனில் பரஞ்சிருக்கிறதில் அப்புறம் மற்றொன்னும் விசுவசிக்கா நான் அந்த தயாராயிருந்தில்ல. அந்த நாட்களில் குர்ஆனில் சொல்லப்பட்டதான காரியத்துக்கு அந்நியமான எந்த காரியத்தை ஏற்றுக்கொள்ள எனக்கு மனதில்லை. அமேன். அதை குர்ஆன் தன்னையான சத்தியம் என்று நான் விசுவசித்திருந்து. குர்ஆன் தான் சத்தியம் என்று நான் உறுதியாக நம்பி இருந்தேன். அதுகொண்டு நான் அதேகத்தோடு எதிர்த்து சம்சாரிச்சு. ஆகியால் அந்த மனுஷன் எதிர்க்க ஆரம்பித்தேன். அவன் இனி நீங்கள் பரையுது கேட்கிறது எனக்கு நிஷித்தமான இனி ஞான அதை கேட்கல எனக்கு கேட்கண்ட என்று பண்ணி மாறி மாறி போகானிடையாயி. ஆகியால் அவர் இயேசுவை சிலுவையில் அறையப்படும் போது அந்த காரியத்தை சொல்லும் போது நான் இதற்கு மேல் நான் உங்களை கேட்க சொல்வதை கேட்க மாட்டேன், அது எனக்கு தீட்டு என்று சொல்லி நான் ஒதுங்கிவிட்டேன். உடனே அதேகம் அதேகத்தின் கையில் இருந்த பைபிள் என்ன கையிலேக்கு தந்துட்டு பண்ணு, இது கொண்டு போய் வாயிட்டு இயேசுவினை நீ மனசிலக்கணும்னு பண்ணு. அப்பொழுது அவர் கையில் இருந்ததான வேதாகமத்தை பைபிளை எடுத்து என்னுடைய கையில் தந்து இதை நீங்கள் வாசித்து சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். அன்னுவரையும் குர்ஆனும் அதன் இதர பிரதிகளும் அல்லாது ஞான் மற்றொன்னும் கைகொண்டு தொட்டிட்டில்ல. இதுபோல் கையில் வாங்கிச்சது கொண்டு ஞானும் எந்த குடும்பமும் அசுத்தியிலும் அல்லாஹுவின் சாபத்திலும் ஆயி போகும். அதுகொண்டு இது கத்திச்சு களஞ்சேக்கணும் என்று சிந்தா என்னை பறிக்கா தொடங்கி. இந்த பைபிளை நான் வேதாகமத்தில் தொட்ட உடனே எனக்கு ஞாபகத்தில் வந்ததான ஒரு காரியம், இதுவரைக்கும் குர்ஆன் அதோடு சம்பந்தப்பட்டதான நூல்களை தவிர நான் வேற எந்த புஸ்தகத்தை என்னுடைய வாழ்க்கையில் தொட்டதில்லை. இப்படி ஒரு புக்கை பைபிளை நான் தொட்டால் எனக்கும் குடும்பத்திற்கும் அது ஒரு தீர்த்து, அது அல்லாஹ் எனக்கு சாபத்தை கொண்டு வருவார் என்கிறதான் ஒரு உணர்வு வந்தது. நான் அடுத்த ஒரு கடையில் ஒரு தீப்பெட்டி வாங்கிச்சு அதேகத்தின் முன்பில் வச்சு தானே பைபிள் கத்திச்சுகளையான. பக்கத்திலிருந்து ஒரு கடையிலிருந்து நான் ஒரு தீப்பெட்டியை வாங்கி கொண்டு நான் அதை அந்த வேதாகமத்தை அந்த சகோதரனுக்கு முன்பாகவே கொளுத்தி விட்டேன். എന്നാണ് ഞാൻ ഇന്ന് ആമേൻ എന്റെ കർത്താവിനെ അധികമായി സ്തുതിക്കുന്നു. കാരണം അന്ന് കത്തിച്ചതുപോലെയുള്ള ഒരു ബൈബിൾ കയ്യിലെടുത്ത് ഇന്ന് രാത്രിയിലും നിങ്ങളുടെ നടുവിൽ വന്ന് നിൽക്കുവാൻ ദൈവം എന്നെ സന്ദർശിച്ചു. அன்றைக்கு எந்த வேதாகமத்தை நான் கொளுத்தி விட்டேனோ அதே வேதாகமத்தை நான் எடுத்துக்கொண்டு கர்த்தருக்கு நான் இன்றைக்கு சாட்சியா இருக்கிறேன். அதே ஜீவனுள்ள தெய்வத்தின் வசனங்களோட விலை எந்தன்னு என்ற கர்த்தாவனை படிப்பிக்குவானே ஆயிட்டு. அதாவது ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையினுடைய மதிப்பு என்னதென்று அறியும்படியாக கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். ஆமென். பைபிள் கத்திச்சு கலஞ்சிட்டு ஞான அதேகத்தோடு பண்ணு, இனி நீங்களோட ஒரு காரியம் எனக்கு கேட்கண்ட, எந்த முன்பில் போயில்லெங்கி ஞான எந்த ஆட்காரை விழிச்சு வருத்தி நீங்களை இவன அடிச்சோடிக்கு போய்க்கொள்ளாம் பண்ணு. அப்பொழுது அந்த சிறு பிராயத்தில் நான் அந்த மனுஷனை பார்த்து சொன்ன காரியம், இனிமேல் நீங்கள் இங்கே நிற்கக்கூடாது, இங்கே நின்று தொடர்ந்து வாதாடினால் என்னுடைய சொந்தக்காரரை கொண்டு வந்து உங்களை அடித்து போடுவேன் என்று சொன்னேன். அதேகம் என் முகத்தை நோக்கி இங்கே பண்ணு, ஒரு காரியம் கூட பண்ணிட்டு நான் போய்க்கொள்ளலாம், நீ ஈ கத்திச்சு களஞ்ச போலுள்ள ஒரு பைபிளின் கையில் எடுத்து நீ தள்ளி பறஞ்ச இயேசு தெய்வமானு பண்ணு கொண்டு இந்த ஜனத்தின் நடுவிலும் லோகத்தின் விவிதா இடங்களிலும் சென்று நிற்கா போகிற நாளுகள் இதா வரான் போகுது. அவர் சொன்னார், நான் போகிறேன், ஆனால் போவதற்கு முன்பாக ஒரே ஒரு காரியத்தை சொல்லிக் கொண்டு போகிறேன். எந்த வேதத்தை நீங்கள் கொளுத்தி விட்டீர்களோ அதே வேதத்தை சுமந்து கொண்டு உங்கள் குடும்பத்தார் மத்தியிலும் உங்களுடைய தேசத்தார் மத்தியிலும் உலகத்தின் பல பாகங்களுக்கு சென்று இயேசுவை கர்த்தர் என்று சொல்லக்கூடிய நாட்கள் சீக்கிரமாக வரப்போகிறது என்று சொல்லி அவர் போய்விட்டார். ரசிக்கப்பட்டு இன்னைக்கு 14 வருஷமாயி ஈ சமயம் வரையும் ஆ மனுஷன் என்னோடு தெய்வத்தின் ஆத்மாவினால் விழிச்சு பரஞ்ச வாக்குத்தத்தம் நிறைவேறிக்கொண்டிருக்கிறது. அவர் அந்த வார்த்தைகளை சொல்லி 16 வருஷங்கள் ஆகிறது. அவர் என்ன சொன்னாரோ அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் இன்றைக்கு நிறைவேறியிருக்கிறது. அதேகம் போய் கழியும் போல் எங்க ஹிருதயம் ஆமேன் பயங்கரமாய பீதியிலாயிட்டிருந்தோம். அவர் போன பிறகு என்னுடைய இருதயத்தில் ஒரு பெரிய கலக்கம் பயம் உண்டாகிவிட்டது. எனக்கு முன்போட்டு போகாம தோணினா நான் திரும்பி வீட்டிலேக்கு வந்தோம். எனக்கு திருப்பி தொடர்ந்து என்னுடைய பிரயாணத்தில் செல்ல மனதில் நான் வீட்டுக்கு திரும்பி விட்டேன். வீட்டில் எத்தும்போது ஆமேன் பள்ளியில் வாங்குவழி கேட்டு நிஸ்கரிக்க வேண்டி நான் எந்த ரூமிலேக்கு போய்
நான் வீட்டுக்கு போகும்போது மசூதியில் அவர்கள் மணி அடித்தார்கள், மந்திரங்களை ஓதும்படியாக நான் என்னுடைய அறைக்கு சென்றேன். நான் திருக்கியா வேண்டி கயறும்போ என் 7 வயசு முதல் அன்னைக்கு 16 வயசு உண்டு. ஆ 16 வயசு வரையும் ஓரோ திவசவும் 5 நேரம் கிருத்தியமாய் நான் செய்து வந்த ஈ நிஸ்காரம் எனக்கு ஆ சமயம் செய்ய கழியாதையாய். நான் ஆராதிக்க செல்லும் போது ஒரு நாளில் 5 முறை சொல்லிக் கொண்டு வந்ததான மனப்படமாக அறிந்ததான அந்த ஜபம், 7 வயது முதல் 16 வயது வரைக்கும் நான் செய்து வந்ததான அந்த ஜபத்தை அன்றைக்கு நான் மறந்து போனேன். அவன் எனக்கு வலிய பயம் உண்டாய். நான் ஆவர்த்திச்சு ஆவர்த்திச்சு 6 பிராவசியம் நிஸ்கரிச்சு நோக்கி என்னட்டும் அது கிளியர் ஆகுமில்ல. எனக்கு பயம் வந்து விட்டது. மறுபடியும் 6 முறை அந்த ஜபத்தை சொல்ல முயற்சி செய்தேன், ஒன்றும் தெளிவாய் வரவில்லை. எனக்கு இப்போ ஆரே அதை வணங்கணும், ஆரே ஆராதிக்கணும் என்ன ஒரு கலக்கத்திலேக்கு என் ஹிருதயம் எத்தி. நான் யாரை ஆராதிக்க வேண்டும், யாரை வணங்க வேண்டும் என்கிறதான ஒரு கலக்கம் ஹிருதயத்தில் உண்டாகிவிட்டது. ஆ மனுஷன் பரஞ்சதொக்க நான் சிந்திக்க தொடங்கி, அவர் சொன்ன அந்த மனுஷன் சொன்ன வார்த்தைகளை சிந்திக்க ஆரம்பித்தேன். அதேகம் பரஞ்சதில் எந்தெங்கிலும் சத்தியம் உண்டோ என் ஹிருதயம் அவன் சம்சிக்க தொடங்கி, என்னுடைய ஹிருதயத்தில் ஒரு சந்தேகம் வந்து விட்டது, ஒருவேளை அவர் சொன்னதில் ஏதாவது சத்தியம் இருக்குமா. அவன் நான் முழங்கால் இருந்து 2 கையும் மலர்த்து பிடிச்சிட்டு அல்லாஹ்வோடு தன்னை சோதிக்க தொடங்கி, அவன் சத்தியத்தில் அவன் நீ என்னை சிருஷ்டிச்சதானோ சத்தியமாயும் ஞான் நின்ன வணங்குனது சரியானோ ஞான் நினைக்க வேண்டியானோ ஜீவிக்கின்றது அவன் ஞான் ஆரே வணங்கணும் என்னோடு பரையணமே என்று பரஞ்சு கொண்டிருந்தோம். நான் அப்பொழுது நெடுமுழங்காலில் நின்று கொண்டு கரங்கள் 2 கரங்களையும் உயர்த்தி நான் அல்லாஹ்வை நோக்கி ஜெபித்தேன், நீ தான் உண்மையான தேவனா, சத்தியம் உம்மிடத்தில் தான் இருக்கிறதா, நான் யாரை வணங்க வேண்டும் என்று கூப்பிட ஆரம்பித்தேன். அவன் என்று 7 வயசு முதல் ஆ சமயம் வரையும் அவன் வீட்டில் நின்று புறத்திறங்காத, அதை கழிக்காத சிரிக்காத அயல்பக்கங்களில் போகாத, அதை ஒரு கொச்சு குஞ்சு செய்யுன காரியங்கள் சந்தோஷிக்கிற காரியங்கள் ஒன்றும் செய்யாது எனக்கு வேண்டி மாத்திரமாயி நான் 24 மணிக்கூறும் பிரார்த்தனையில் இருந்த அவன் என்ன நீ இப்போ ஓர்க்கணும் சத்தியம் என்னை அறிவிக்கணும் என்று பரஞ்சு கொண்டே இருந்து நான் அல்லாஹ்வை நோக்கி ஜெபித்தேன். 7 வயது முதல் 16 வயது வரைக்கும் சிரிக்காமல் விளையாடாமல் பக்கத்து வீட்டுக்கு செல்லாமல் ஒரு சிறு பிள்ளை செய்கிற காரியத்தை ஒன்றும் செய்யாமல் 24 மணி நேரம் என்னுடைய வாழ்க்கை உமக்காக பிரதிஷ்டை பண்ணினே, இப்போது நீ பதில் சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டேன். இந்த சமயம் என்ற ரூம் முழுவதும் குலுங்குனது போல எனக்கு அனுப்பப்பட்டு அந்த நேரத்தில் என்னுடைய அறை முழுவதுமாக அசைவதை நான் உணர்ந்தேன். நான் சொதிக்கும் போல் இந்த ரூமிலே ஜெனல் சில்லுகள் எல்லாம் சரிக்குன்னதா எனக்கு அனுப்பப்பட்டு ஜெனல்களுடைய கதவுகள் ஆடுவதை அசைவதை நான் உணர்ந்தேன். அவன் நான் இருக்கிற தர குலுங்குனதா அனுபவப்பட்டு அப்பொழுது என்னுடைய நான் இருக்கிற இடமும் அசைந்தது. அவன் என் சரீரம் விறக்கா தொடங்கி என்னுடைய சரீரமும் அசைய ஆரம்பித்தது. என் அஸ்திகள் எல்லாம் அவன் அதை ஜோயிண்ட் விட்டு தெரிச்சு போகுந்தது போல உள்ள ஒரு விரையல் என்னை பிடிக்குவானிடையாய் என்னுடைய எலும்புகளும் அசைய ஆட ஆரம்பித்தது. அவன் நான் பேடிச்சு அதை கண்ணு திறந்து நோக்கி இறங்கி ஓடான் வேண்டிட்டு ஆக நான் பயந்து கண்களை திறந்து ஓடி போக வேண்டும் என்று முயற்சி செய்தேன். இந்த சமயம் நான் இருக்கின்ற தெரிச்சு மற்றிடத்தேக்கு வீணை அனுபவமான அப்பொழுது நான் இருந்த இடத்திலிருந்து இனி ஒரு இடத்திற்கு நான் தூக்கி வீசி எறியப்பட்டேன். நான் கண்ணு திறந்து நோக்கும் போது என் கண்ணின் முன்பில் அவன் அதிபயங்கரமாய் ஒரு பிரகாசம் பூமியில் சூரியன் உதித்தால் எங்கே இருக்கும் அதுபோல ஒரு தேஜஸ் என் ரூமில் இறங்கி நிற்கிறதாய் நான் கண்டு நான் கண்களை திறந்த போது சூரியன் உதிக்கும் போது எந்த பிரகாசம் இருந்ததோ அதே பிரகாசம் என்னுடைய அறைக்குள் இருந்ததை நான் கண்டேன். அமே நான் பேடிச்சு போய் காரணம் எனக்கு காணாம கதியுமில்ல என் கண்ணின் காய்ச்சல் நஷ்டப்படுவது போல தோணி நான் பயந்தேன். ஏனென்றால் என்னுடைய கண்ணில் பார்வை இல்லாமல் போகிவிட்டது. ஐயோ நீ ஆராத ரகுமானே என்று விழிச்சு ஜோதிச்சு நான் ஆகியால் நான் ரகுமானே நீ யார் என்று நான் கூப்பிட்டேன். வெட்டர் இடி முழங்குன ஒரு சப்தம் என் காதின் அகத்து முழங்கி இடி முழக்கத்தை போல ஒரு சப்தம் உண்டாயிற்று. அதை ஞான் தன்னே நினைக்கு வேண்டி குரூசில் மரிச்சுயர்த்த இயேசு கிறிஸ்து நீ எந்த பாதபீடத்தில் தாழுவரான் பாருங்க. நான் தான் உனக்காக சிலுவையில் மரித்த இயேசு என்று அவர் சொன்னார். அவன் அன்று கேட்ட சப்தம் இன்னும் என் காதுகளில் முழங்கிக் கொண்டே இருக்கும். அன்றைக்கு கேட்ட சத்தம் இன்றைக்கும் என்னுடைய காதில் தொனித்துக் கொண்டிருக்கிறது. அவன் லோகத்தில் ஒரு பெண் குட்டிகளுக்கும் ஏல்கான் கழியாத்த பீடனம் ஞான் என்று ஈ சரீரத்தில் ஏல்க்கும் போலும் ஈ தெய்வ சப்தம் என்ன ஜீவிப்பித்துக் கொண்டே இருந்து இந்த வயதில் எந்த பிள்ளைக்கும் இந்த உலகத்தில் கிடைக்காத உபத்திரவங்கள் என்னுடைய சரீரத்தில் வரும்போது இந்த சத்தம் தான் எனக்கு ஆறுதலாக இருக்கிறது. அவன் நான் சேவிக்கிற இயேசு கிறிஸ்து ஜீவருள்ள தெய்வமான ஓரோ நிமிஷமும் அனுபவிச்சறிவான் என்ற தெய்வம் என்னை அவன் சகாயிச்சு கொண்டே இருக்கிறது. இயேசுதான் ஜீவனுள்ள தேவன் என்று ஒவ்வொரு நிமிஷமும்
எல்லாவற்றையும் அறிய என்னுடைய தேவன் எனக்கு உதவி செய்து வருகிறார். அவர் இயேசுவினை குறித்து கேட்டு படிச்சறிந்ததினேக்கால் அவனை அனுபவிச்சறியுதலான ஏற்றவும் மகத்தாயது. இயேசுவை பற்றி கேட்டறிவதை விட அவரை அனுபவித்து அறிவதுதான் மிகவும் பெரிய ஒரு சாக்கியம். எந்த அனுபவத்திலூட எனக்கு பரையான் கழியும் இயேசுவினை அனுபவிச்சறியுந்த வக்திகள் ஏது பிரதிகூலத்தின் நடுவிலும் குலுங்காத உரத்துகளுக்கானதையாயிற்று. அனுபவத்தில் அறிந்த காரியம், இயேசுவை அனுபவித்தவர்கள் எந்த சூழ்நிலையிலும் பிரதிகூலமான சூழ்நிலைகளும் அவர்கள் அசையாமல் இருப்பார்கள். நான் இயேசுவினை பூர்ணமாய் என்ற இரட்சகராய் அங்கீகரிச்சு என்னுடைய இயேசுவை நான் என்னுடைய சொந்த இரட்சகராக நான் ஏற்றுக்கொண்டேன். என் தெய்வமாய் அங்கீகரிச்சு என்னுடைய தேவனாக ஏற்றுக்கொண்டேன். நான் அவட வச்சு இயேசுவினோடு உடன்படி செய்து அங்கே நான் இயேசுவோடு ஒரு பொருத்தனையை செய்து நான் ஜீவிக்கிற காலமெல்லாம் நினைக்க வேண்டி ஜீவிக்கும். ஆண்டவரே, நான் உமக்காக ஜீவன் உள்ள நாட்கள் எல்லாம் உமக்காகவே ஜீவிப்பேன். ஜீவிக்கிற காலமெல்லாம் நின்னை ஆராதிக்கும், நின்னை ஸ்துதிக்கும். ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் உம்மை ஆராதிப்பேன், உம்மை துதிப்பேன். அதை மறிக்கேண்டி வந்தாலும் நின்னே குறித்து எல்லாரோடு பறையும். நான் மறிக்க வேண்டி வந்தாலும் உம்மை பற்றி எல்லாரிடத்திலும் சொல்லுவேன். ஈ உடன்படியில் ஜீவிக்குவான் கர்த்தாவ் இன்னும் என்னை சகாய்க்கணும். இந்த உடன்படிக்கையின்படியே ஜீவிக்க இன்று வரைக்கும் கர்த்தர் எனக்கு உதவி செய்து வருகிறார். அன்று முதல் வீட்டில் ஒரு வருஷம் வரை 17 வயசு வரை ரகசியமாய் நான் இயேசுவினை ஆராதிச்சு வந்தோம். நான் ரட்சிக்கப்பட்ட அந்த நாளிலிருந்து ஒரு வருஷமாக 17 வயசு வரைக்கும் இயேசுவை நான் ரகசியமாக ஆராதித்து வந்தேன். வீட்டுக்காரட முன்பில் நான் நிஸ்கரிக்கும், ஹிருதயத்தில் இயேசுவினோடு பிரார்த்திக்கும். என்னுடைய வீட்டில் உள்ளவர்கள் மத்தியில் நான் ஆராதிப்பதை போல் இருப்பேன், ஆனால் மனதில் இயேசுவை தான் நினைப்பேன். என்னால் எந்த பிதாவின் என்னில் வந்த மாற்றங்கள் மனசிலாகாது தொடங்கி அதன் தகப்பனார் என்னுடைய வாழ்க்கையில் வந்ததான ஒரு மாற்றத்தை அவர் உணர்ந்தார். காரணம், எந்த பிதாவ் ஒரு மந்திரவாதியும் கூட ஆயுதம். ஏனென்றால் என்னுடைய தகப்பனார் மந்திரம் செய்யக்கூடியவர். பிதாவு செய்யுன மந்திரங்கள் நான் இயேசுவினை அறிந்து கழிஞ்சப்போல் பலிக்காத வந்து இயேசுவை அறிந்த பிறகு என்னுடைய தகப்பனார் செய்த மந்திரங்கள் ஒன்றும் வேலை செய்யாமல் போய்விட்டது. பிதாவின் மாந்திரிக கிரியைகளில் வெளிப்படுத்த பிசாது பைசாதிக சக்திகள் வீட்டில் வராதையாயி நான் ரட்சிக்கப்பட்ட போது என்னுடைய தகப்பனாருடைய மாந்திரிகையின் மூலமாக வரக்கூடியதான சக்திகள் வீட்டுக்கு வராமல் போய்விட்டது. என்னால் எந்த பிதாவும் வீட்டிலிருந்து வெளியில் போய் பிதாவின் விசன சொன்ன ஈ கடையில் சென்றிருந்த ஈ கர்மங்கள் செய்யும் போது அவட ஈ சக்திகள் வெளிப்படும். ஆகையால் வீட்டை விட்டு வெளியே போய் ஒரு ஸ்தலத்தில் அவர் வேலையை செய்யும் போது அங்கு அந்த சக்தி வரும். அதை வீட்டில் வராத்தது எந்தெந்த பிதாவை சக்திகளோடு சோதிக்கும் போது ஆ சக்திகள் பறஞ்ச மறுபடி ஞான் அவடை உள்ளெடுத்தோளம் காலம் இந்த வீட்டில் இனி ஞங்கள் வருகையில்லை. அவர்கள் அந்த என்னுடைய தகப்பனார் அந்த சக்திகள் அந்த வல்லன் அந்த தீய ஆவிகள் கிட்ட கேட்டார், நீங்கள் என்னுடைய வீட்டுக்கு வராத காரணம் என்னதென்று அவர்கள் அவர் கேட்டபோது அந்த ஆவிகள் சொன்ன பதில் என்னவென்றால், உங்களுடைய மகள் அந்த வீட்டில் இருக்கும் வரைக்கும் நாங்கள் அந்த வீட்டுக்கு வர மாட்டோம் என்று சொன்னார்கள். அப்போ பிதாவு பரஞ்சு முன்பு அந்த மகள் உண்டாயிருந்த சமயத்தில் நீங்கள் வந்திருந்தோ இப்போ நீங்கள் அதை எந்த வராதோ. அப்போ தகப்பனார் திருப்பி கேட்ட கேள்வி, இதுவரைக்கும் இத்தனை ஆண்டு காலமும் மகள் வீட்டில் தானே இருந்தார்கள், அப்போது வந்தீர்களே, இப்போது வராததுக்கு காரணம் என்ன? இப்போ அவளுடைய மேல் ஞங்களுடைய மேல் அதிகாரம் உள்ள ஒரு சக்தி ஆதர்சித்திருக்கின்றது. அப்போது அவர்கள் சொன்ன காரியம், எங்களை ஆண்டு கொள்ளுகிற ஒரு வல்லமை அவர்களை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஆமே, பிதாவே என்னில் இருக்கிற சக்தி ஏதென்று கண்டுபிடிக்கானும் அதில் நின்று என்னை வேறுபடுத்தி எடுக்கானும் உள்ள ஆகிரகம் உண்டாயிட்டு ஆமே மந்திரம் அதை பிதாவினேக்கால் சக்தியுள்ள மந்திரவாதிகளை வீட்டில் விழிச்சு வருத்தி அந்த வல்லமையிலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி என்னுடைய தகப்பனாரை விட வல்லமையுள்ள மந்திரவாதிகளிடத்தில் என்னை அவர்கள் வீட்டுக்கு கொண்டு வந்தார்கள். ஆமே, நீ மந்திரவாதம் வலிய பாத்திரத்தில் வச்சிருக்கிற வெள்ளத்தை ஓதி ஊதி சுத்திகரிச்சு என்ற தலைமையில் ஒழிச்சு நான் கோலங்கட்டு வீழும்போ அவன் எந்த நியந்திரணம் முழுவன் பழைய நிலையிலேக்கு கொண்டு வரா வேண்டியுள்ள ஒரு மந்திரவாதமான அந்த மந்திரம் என்னவென்றால், தண்ணீரின் மேல் மந்திரம் செய்து அந்த தண்ணீரை என் மேல் ஊற்றும் போது எனக்குள் இருக்கிற சக்திகள் எல்லாம் மாறிவிடும், நான் பழையது போல பழைய மார்க்கத்துக்கு வந்து விடுவேன் என்றுதான் அவர்களுடைய முயற்சி. இந்த சமயம் எல்லாம் நான் இங்கே பிரார்த்திச்சு கொண்டிருந்த இயேசுவே, இவர் செய்யுன மந்திரம் எந்த மேல் பலிச்சால் எந்த சுபோதம் போகும், எந்த சுபோதம் போயால் எனக்கு நின்னை ஆராதிக்கானோ நின்னை சுதிக்கானோ நின்னை விழிக்கானோ பச்சத்தில்ல, அதுகொண்டு ஈ மந்திரவாதம் பலிக்குவா நீ சம்மதிக்கிறதே, நீ என்ன பொதியணமே, இந்த சக்தியால என்ன நிறைக்கணமே. அந்த நாட்களில் நான் ஜெபித்துக் கொண்டே இருந்த காரியம், ஆண்டவரே, இவர்கள் அந்த தண்ணீரை என்மேல் ஊற்றி அந்த மந்திரம் என்மேல் பலித்தால் நான் மயங்கி விடுவேன், சுய நினைவு இல்லாமல் போவேன், நான் உம்மை ஆராதிக்க முடியாது, ஆகையால் அவர்கள் செய்த காரியம் வாய்க்க கூடாது என்று ஜெபித்தேன். இந்த சமயம் அவர் வெள்ளவுமாய் என் அருகிலேக்கு வரும்போது அவர் பேடிச்சு புறகோட்டு ஓடி போகிற காய்ச்சல் நான் காணாநிலையாயி அவர்கள் தண்ணீரை கொண்டு என்மேல் ஊற்ற முடியாது வந்த போது அவர் என்னுடைய கண்களுக்கு முன்பாக அவர்
அவர்கள் பின்னிட்டு ஓடிவிட்டதை நான் கண்டேன். அவன் எல்லாரும் ஒருபோல பேடிச்சு தாடி இருந்துச்சு. அவர்கள் எல்லாரும் பயந்து எழும்பி விட்டார்கள். அவன் எந்த பற்றியது சோதிக்கும்போல் அவர் பரஞ்சு என்னை சுற்றி நிற்கிற ஒரு தீவலயமான ஆ தீவலயத்தை பேடிச்சு என் அடுத்தேக்கு வரான் பற்றுமில்ல. அவர்கள் நீங்கள் எதற்காக பின்னிட்டு போனீர்கள் பயந்து போனீர்கள் என்று கேட்டபோது இந்த இந்த பிள்ளையை சுற்றி ஒரு அக்னி மண்டலம் ஒரு வளையம் உண்டு அதை தாண்டி எங்களால் போக முடியாது என்று அவர்கள் சொன்னார்கள். அவன் தெய்வத்தின் வசனம் பரையும் பிதாவாம் தெய்வம் ஆகர்ஷித்தல்லாது ஆறு புத்திரன் அருகிலேக்கு வரல. வேதம் சொல்லுகிறது பிதா ஒரு மனுஷனை இழுத்துக் கொள்ளாவிட்டால் யாரும் குமாரனிடத்தில் வர முடியாது. எந்த பிதாவினோடு அந்ததார சக்திகள் பறந்தது அங்கனையான அவளை ஆகர்ஷித்து நிற்கிற ஒரு ஆகர்ஷண வலயம் உண்டு ஆ வலயத்தின் அகத்தேக்கு ஞங்களுக்கு வரான் பற்றத்தில்ல. அவர் அந்த மந்திரவாதிகள் என்னுடைய தாப்பனாரிடத்தில் சொன்ன காரியம் என்னவென்றால் அவர்களை உம்முடைய உங்களுடைய மகளை சூழ்ந்திருப்பது மற்றவர்களை இழுக்கக்கூடிய ஒரு வல்லமை அந்த வல்லமையை தாண்டி எங்களால் போக முடியாது. அமேன். அதே தெய்வ சக்தி அதை இயேசுவினை சிநேகிக்கிற ஓரோ வெட்டியுடன் மேலும் அமேன் வியாபரிக்குவானடையாயிட்டீங்க. அந்த வல்லமை இயேசுவை சேவிக்கிற ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருக்கிறது. அமேன். அதை அது கழிஞ்சென்ற பிதாவ என்னை இனி ஒரிக்கலும் புறத்தோட்டு விடருதென்னுள்ள சிந்தையில் என்னை ஒரு ரூமில் பூட்டி வைக்குவானடையாய் தீர்ந்து அதிலிருந்து என்னுடைய பிள்ளையை நான் இனிமேல் வெளியே எங்கும் விடக்கூடாது என்று சொல்லி ஒரு அறையில் பூட்டி வைத்தார்கள். என்னை இனி வெளியில் இறக்குனெங்கில் ஒரு அமேன் அதை மௌலவியோடப்பம் என் விவாகம் நடத்தான் வேண்டி மாத்திரமாய் வெளியில் இறக்குமென்று தீர்மானிச்சு. அவர்கள் தீர்மானித்த காரியம் நான் என்றைக்கு விடப்படுவேன் என்றால் என்னுடைய விவாக நாளில் அன்றைக்கு ஒரு மத தலைவனோடு நான் விவாகம் பண்ணப்படும்படியாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அன்றைக்கு தான் வெளியே விட வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். எல்லா தடவரையில் ஆயிருக்கும் போதெல்லாம் ஏகாந்ததையில் கூட இருக்கின்ற கஷ்டத்தில் அடுத்த துணை ஆயிருக்கிற தெய்வத்தின் சாநித்தியம் என்னோடு கூட இருந்தோம். அந்த சிறையில் நான் அடைக்கப்பட்டதான நாட்கள் எல்லாம் நம்முடைய இக்கட்டுகளில் நம்மோடு கூட இருக்கிறதான தேவனுடைய சமூகம் அங்கு என்னோடு கூட இருந்தது. அமேன். எனக்கு தெய்வம் சொப்னங்கள் தர்சனங்களும் வெளிப்பாடுகளும் தரான் தொடங்கி சொப்பனங்கள் மூலமாக தரிசனங்கள் மூலமாக தேவன் என்னோடு இடைப்பட்டார். வெளிப்பாடுகளை அவர் தந்தார். அவன் தெய்வம் தந்த சிறகின்ற மரவில் என்னை சூச்சித்திருக்கிறதாய் நான் பலப்போது சொப்னம் காணுவானடையாய். அடிக்கடி சொப்பனங்களில் அவருடைய சிறகின் கீழ் நான் மறைக்கப்பட்டதை நான் கண்டிருக்கிறேன். ஒரு தினத்தன் ராத்திரி நான் காட்டுக்கு உறங்கும் போல் அவன் ஒரு நதிக்கரையில் அதை அவன் மிருகத்தின்டையோ அதை மரத்தின்டையோ தோல் கொண்டுள்ளது போல வஸ்திரம் தரிச்ச முடியும் தாடியும் நீட்டி வளர்த்திய ரெண்டு புருஷன்மார் வெள்ளத்தில் இறங்கி நிற்கிறதாய காய்ச்ச கண்டு ஒரு நாள் சொப்பனத்தில் இப்படி கண்டேன். நான் நதி ஓரத்தில் நான் இருக்கும் போது ரெண்டு பேர் அவர்களுடைய ஒரு வினோதமான ஒரு தோல் உடைய அதை வைத்துக் கொண்டு நீளமான முடியும் தாடியும் வைத்துக் கொண்டு அவர்கள் நதிக்குள்ளே இருந்து புறப்பட்டு வருவதை கண்டேன். நான் நோக்கும் போது ஒராள் கை நீட்டி வச்சிருக்கணும் அடுத்தொராள் ஆ கை கீழே வெள்ளத்திலேக்கு முங்கி போகணும். முங்கிய வெட்டி கரையிலேக்கு கயறும் போல் ஆகாசத்து நின்று ஞான் நிஸ்கரிச்ச ரூமில் வச்சு ஞான் கண்டது போலையுள்ள ஒரு பிரகாசம் ஆ வெட்டியுடமேல் இறங்கி வந்து நிறையுள்ளதாய் கண்டு அவர்களில் ஒருவர் அவர்கள் நடந்து கொண்டிருந்தார். இனி ஒருவர் மூழ்கி கொண்டிருந்தார். அந்த மூழ்கி கொண்டிருந்ததான மனுஷனை நோக்கி நான் என்னுடைய அறையில் ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கு கண்டதான அதே பிரகாசம் சொப்னத்தில் அந்த மனுஷனை நோக்கி இறங்குவதை நான் கண்டேன். இது என்ன அப்போ எனக்கு மனசிலாகும் இல்ல. அன்றைக்கு இதனுடைய அர்த்தம் எனக்கு புரியாமல் போய்விட்டது. எல்லாம் நான் இங்கே பரஞ்சு இது எந்தாலும் அதை நான் நிஸ்கரித்துக் கொண்டிருக்கும் போல் இறங்கி வந்து என்னை விழித்து அதே தெய்வ தேஜஸ் ஆ வியக்தியுடைய மேல் இறங்கி வந்தது கொண்டு ஞானும் அங்கே செய்யணும் என்று நான் மனசிலாக்கி. ஆனால் ஒன்றை புரிந்து கொண்டேன், என்னை சந்தித்ததான அதே ஒளி இந்த மனுஷனை சந்தித்தபடியால் நானும் அவர் செய்தது போல செய்ய வேண்டும் என்று அறிந்தேன். எல்லாம் நான் பின்னையும் பிரார்த்திச்சு இங்கே செய்ய எவ்வளவு போகணும் ஆரெடுத்து போகணும் ஆரோடு பரையணும் அதை ரூமில் எங்கே புறத்து போகும் அதன் அவன் தெய்வம் அதெல்லாம் எனக்கு வழி ஒருக்கணுமே என்று பரஞ்சு பிரார்த்திச்சுட்டு வீண்டும் கிடந்துறங்கி அந்த தண்ணீரில் அந்த மனுஷன் மூழ்கி விட்டது போல நானும் எப்படி மூழ்க வேண்டும் நான் எங்கு செல்ல வேண்டும் நான் வீட்டில் அடைக்கப்பட்டிருக்கிறேனே நான் எப்படி வெளியே போவேன் என்றெல்லாம் அங்கே கிடந்துறங்கும் போல் வீண்டும் ஒரு சுப்னம் கண்டு என் வீடின் அடுத்து நின்று நான் பைபிள் கத்திட்டு கழிஞ்ச பஸ் ஸ்டோப்பில் சென்று அவன் சின்னக்கட என்று போர்டு வச்சிருக்கிற ஒரு பஸ்ஸில் கயறி சின்னக்கடையில் உள்ள ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் அடுத்து போய் இறங்கி தாழேக்கு போகும் ஒரு கான்கிரீட் செய்த ரோடும் ஒரு பானரில் 40 திவசத்தை உபவாச பிரார்த்தனையும் உணர்வு யோகங்களும் என்ன பரசியமும் காணானிடையாயி. நான் ஒரு நாள் ஒரு ராத்திரி ஒரு சொப்பனத்தை கண்டேன். எந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்து அந்த வேதாகமத்தை கொளுத்தினேனோ
அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்று கொண்டிருக்கிறேன். அதுல சின்ன கடை என்றுதான் ஒரு ஊர் பேர் இருந்தது. அந்த ஊருக்கு செல்லும் போது அங்கே ஒரு அந்த ஒரு வீதி வழியாக செல்லும் போது அங்கே 40 நாள் உபவாசம் என்கிறதான ஒரு பேனர் அங்க வைத்திருப்பதை நான் சொப்பனத்தில் கண்டேன். அவன் எந்த தெய்வம் வெக்கமாய் எந்த முன்பில் வழி காணித்ததனால ஆகையால் அந்த சொப்பனத்தின் மூலமாக நான் எங்கே செல்ல வேண்டும் என்று தேவன் எனக்கு வழிகாட்டினார். அவன் நான் பின்னே பிரார்த்திச்சு ஈ ஸ்தலத்துக்கு போக நான் தயாரான என்னால் இவட நின்று புறத்து போகான் என் முன்பில் நீ அவன் அவசரம் ஒருக்கணுமே என்று பண்ணு. ஆகையால் நான் ஆண்டவரிடத்தில் ஜெபித்த ஆண்டவரே அந்த இடத்திற்கு நீர் காண்பித்தது போல போக நான் ஆயத்தமா இருக்கிறேன். ஆனால் இந்த இடத்திலிருந்து வெளியே போவதற்கு நீர் தான் எனக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அதன் பிச்சே திவசம் எந்த அவன் மாதாவின் சகோதரன் வீட்டில் வந்துட்டு ஞங்களை ஒருமிச்சு கொண்டு போகானும் என்னால் ஒருமிச்சு செல்லத்தில் பரையுமோ என்னை கொண்டு போகானுமாய் தாற்பயப்பட்டு அடுத்த நாள் என்னுடைய தாயாருடைய சகோதரன் வந்து எங்கள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வெளியே போக வேண்டும், என்னையும் கூட்டிக் கொண்டு போக வேண்டும் என்று அவர் விரும்பினார். என்னால் என்ன பிதா ஒரிக்கலும் என்னை வெளியில் அதை இறக்கத்தில் விசாரிச்சிருந்தது கொண்டு என்னோட மாமாயோடப்பம் விடா தயாராயில்ல. என்னுடைய தகப்பனார் நிச்சயமாக என்னை வெளியே விடக்கூடாது என்று அவர் தீர்மானித்ததுனால என்னுடைய தாயாருடைய சகோதரனோடு கூட விடும்படியாக அவர் ஆயத்தமாக இல்லாமல் இருந்தார். என்னோடு சம்சாரிக்கணும்னும் என்னை காணணும்னும் அதேகம் பரையும்போ அதுவும் என் பிதாவ் அனுமதிச்சில்ல. என்னை பார்க்க வேண்டும், என்னோடு பேச வேண்டும் என்றாவது விரும்பினார். அதையும் என்னுடைய தகப்பனார் விடவில்லை. அங்கே அவர் ரெண்டு பேரும் கூட என்னை குறித்து வழக்கொண்டாதான் தொடங்கி அவர்கள் ரெண்டு பேருக்குள்ள என்னை பற்றி ஒரு தர்க்கம் உண்டாகிவிட்டது. இது கேட்கும்போல் பெற்றது எனக்கு மனசிலாயி ஞான் ராத்திரியில் கண்ட சொப்னத்தின் நிவர்த்தீகரணம் நடக்கான் போகையான என்னைக்கு மனசிலாயி. அன்றைக்கு நான் புரிந்து கொண்ட இந்த தர்க்கம் இந்த தர்க்கத்தின் மூலமாக ராத்திரியில் நான் கண்டதான சொப்னம் நிறைவேறும்படியாக எனக்கு ஒரு விடுதலை இப்போது உண்டாக போகிறது. அவன் என் பிதாவினை நான் விழிச்சிட்டு மாமாயோடப்போ என்ன விடணும் விடணும் என்று பரையான் தொடங்கி அப்பொழுது நான் என்னுடைய அறையிலிருந்து என் தகப்பனாரை கூப்பிட்டு என்னுடைய மாமாவோடு என்னை விட வேண்டும் விட வேண்டும் என்று நான் கூப்பிட ஆரம்பித்தேன். எந்த பிதாவு பெட்டன்னு ஒன்னும் எதிர்த்து பரையாதே மாமாயோடப்போ போகாம எனக்கு அத்தைக்கு இஷ்டமானെങ്കിൽ பெட்டன்னு ஒருங்கான் பரஞ்சு. அப்பொழுது என்னுடைய தகப்பனார் ஒரு வார்த்தையும் பதிலாக சொல்லாமல் உனக்கு அவ்வளவு இஷ்டமா இருக்கிறார் உடனே போ என்று சொல்லிவிட்டார். அவர் ஈ சமயம் நான் ஒருங்கி வரும்போ என் மாமா பிதாவ் என் அடுத்தேக்கு வருக சமயத்து பிணங்கி அதை புறத்தேக்கு இறங்கியிருந்து யாரு நான் என்னுடைய அறையை விட்டு நான் வரும்போது என்னுடைய மாமா என்னை தர்க்கத்து நிமித்தம் கோபப்பட்டு அவர் வீட்டை விட்டு வெளியே போய்விட்டார். என்னால் எந்த பிதாவ மாமாவோட புறகே ஓடி செல்லு பறஞ்சு பெட்டனும் வாதல் திறந்து என்னை புறத்திறக்கி விடாதையா ஓடி போ அவருக்கு பின்னாடி போய்விடு என்று சொல்லி திடீர் என்று வாசலை திறந்து விட்டார். அவன் ஒரிக்கலும் எந்த முன்பில் வாதல் திறக்க இல்லைன்னு பறஞ்சு அவன் வாதிச்ச எந்த பிதாவு தீர்மானிச்சிருந்தோ என்னால் இப்போ தெய்வம் என்னை காணிச்ச வெளிப்பாடு அனுசரிச்சு நான் முன்னோட்டு போகின்றதுல என்ன முன்பிலுள்ள தடசத்தை என்ன தெய்வம் தன் பிதாவில் கூடி மாற்றுவானிடையாயிட்டு. என்னுடைய தகப்பனார் ஒரு காலமும் உனக்காக வாசலை திறக்க மாட்டேன் என்று தீர்மானித்தார். அதே தகப்பனார் தேவனுடைய அறிவின்படி அவருடைய ஏவுதலின்படி அவர் எனக்கு வாசல் திறந்து தந்தார். அமே வெளிப்பாடு புத்தகம் 3:8 இங்கே பரையுது. வெளிப்பாடின் விசேஷம் வெளிப்படுத்தலின் விசேஷம் 3:8 இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அமேன் இதான் நான் நின்ற முன்பில் ஒரு வாதல் திறந்து வச்சிருக்கோம் ஆருக்கும் அது அடைச்சுகூடா. நான் இதோ உங்களுக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் அதை யாராலும் கூட்ட முடியாது. காரணம் எனக்கு அல்பமே சக்தி ஒண்ணுவெங்கிலும் நீ எந்த வஜனம் காத்து எந்த நாமம் நிஷேதிச்சிட்டும் இல்ல. நீ உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என்னுடைய நாமத்தை மறுதலியாமல் இருந்ததுனால நான் உனக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். அமேன் ஆரின் சகாயம் இல்லங்கிலும் ஆரே கூட இல்லங்கிலும் ஆரே கூட்டுகாராயிட்டு இல்லங்கிலும் அவன் இயேசு கர்த்தாவினை சிநேகிச்சால் ஆருக்கும் அடைக்கா கழியாத்த வாதல் துறக்குவார் அவனை கழியுமென்றும் ஆ சமயத்தடிக்கு மனசிலாக்குவானடையாய். அந்த நேரத்தில் எந்த ஆதரவும் இல்லாமல் இருக்கும் போது யாரும் உதவி செய்ய இல்லாமல் இருக்கும் போது தேவன் நமக்காக உதவி செய்து திறந்த வாசல் வைக்க அவரால் முடியும் என்று நான் உணர்ந்து கொண்டேன். அமே நான் முன்னோட்டு போன் தொடங்கும்போது பிதாவ் என் கையில் என்னெங்கிலும் ஆவசியம் உண்டெங்கில் மேடிச்சோனான்னு பறஞ்சு குறச்சு பைசா கூட வச்சு தந்து. என்னுடைய தகப்பனார் நான் இப்பொழுது வெளியே போகிறேனே ஏதாவது தேவைக்கு செலவுக்கு வைத்துக் கொள் என்று சொல்லி என் கையில் காசும் கொடுத்து விட்டார். நான் ராத்திரியில் கண்ட சொப்னத்தில் பஸ்ஸில் கயறி போகிற காட்சியான கண்டது என்னால் எந்த கையில் ஆரும் அதை பைசதரான் இல்ல எந்த கையில் காசும் உண்டாயிருந்தில்லை.
நான் சொப்பனத்தில் பஸ்ஸில் ஏறி சென்றதை நான் கண்டேன். அந்த நேரத்தில் என்னுடைய கையில் காசு இருந்ததை நான் பார்க்கவில்லை. அமேன். பிதாவே, என் கையில் காசு தரும் போல் அதுவும் எனக்கு அற்புதமாய் தோணி. காரணம், தெய்வம் என்னை காணிச்ச வெளிப்பாடு அனுசரித்து முன்னோட்டு போகானுள்ள எல்லா வழிகளும் என் கர்த்தாவே எனக்கு அனுகூலமாக்கி தருமு. அப்பொழுது அதிலும் ஒரு அதிசயத்தை கண்டேன். என்றால், பஸ் ஏறுவதற்கு எனக்கு காசு இல்லாமல் இருக்கும் போது என்னுடைய தகப்பனார் மூலமாகவே பஸ் ஏறுவதற்காக காசு கொடுத்து விட்டாரே. தெய்வத்தின் வசனம் பின்னே பரையுது, அவன் சோதிக்கிறதிலும் நினைக்கிறதிலும் அத்தியந்த வரமாய் நிறைக்கும் தெய்வமான. வேதம் சொல்லுகிறது தானே, நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலாக கிரியை அவர் வல்லவராக இருக்கிறார். அவன் ஹிதம் அனுசரிக்கிறவனுடைய மேல் எந்த தெய்வம் அதுபோல செய்யானிடையாயிற்று. ஆகையால் அவருடைய சித்தத்தின்படி அவர் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அமே, நான் செல்லும் போல் ஞா பிரார்த்திச்சு கொண்டு போய் அமேன் தெய்வமே, ஞான் பஸ் ஸ்டோப்பில் எத்தும்போல் எந்த மாமா எனிக்கு முன்னமே போகணமே, எனிக்கு மாமாட கூட போகண்டா, நீ என்ன காணித்த ஸ்தலத்தேக்கு போயால் மதி என்று பிரார்த்திச்சு. அதுபோல தானே சம்பவிச்சு. அப்பொழுது நான் ஜெபித்த காரியம், ஆண்டவரே, என்னுடைய தகப்பனார் என்னுடைய மாமாவை கண்டுபிடிக்க தான் வெளியே விட்டிருக்கிறார். என்னுடைய மாமாவை நான் கண்டுபிடிக்க கூடாது, அவர் எங்கேயாவது போயிருக்கட்டும், நான் பஸ் ஏறி போக வேண்டும் என்று ஜெபித்தேன். நான் செல்லும் போல் அவட ஒரு பஸ் உண்டு, அது ஸ்டார்ட் செய்து கிடப்புண்டு. நான் ஓடி அதன் அகத்தேக்கு சென்று கயறி அங்கே போகும்போது ஒரு பஸ் அங்கு நின்று கொண்டிருக்கிறது. ஓடி அதற்குள் ஏறிவிட்டேன். ஆமே, சின்ன போர்டில் சின்னக்கடா என்று வலிய அச்சரத்தில் எழுதி ஒட்டிச்சிருந்தோம். பெரிய எழுத்தில் சின்ன கடை என்று நான் சொப்பனத்தில் கண்டது போல அங்கே போர்டில் எழுதப்பட்டிருந்தது. என்ன அங்கே ஒரு பஸ் அதுவரை ஞங்களோட நாட்டில் சின்னக்கடைக்கு த்ரூ ஆயிட்டு போகணுண்டாயிருந்தில்ல. அதுவரைக்கும் என்னுடைய ஊரில் நேரடியாக சின்ன கடைக்கு போகக்கூடிய பஸ் அதுவரைக்கும் இல்லை. அவிடையும் எந்த தெய்வம் வளரே அற்புதகரமாக ஒரு பிரவர்த்தி செய்யானதே. அன்றைக்கும் என்னுடைய தேவன் ஒரு அதிசயத்தை செய்தார். அமேன். ஈ பஸ் அவட வரான் காரணம், இந்த பஸ் அன்றைக்கு அங்கு வருவதற்கு காரணம் என்னவென்றால், அவன் அதிர் தலே திவசம் தேசத்தில் விவாகம் நடந்து ஆ விவாக ஓட்டங்களுக்கு வேண்டி அவர் அவருடைய பெந்துக்கள் சின்ன கடையில் நின்று விழிச்சு வருத்திய வாகனமானது. அந்த அந்த ஊரில் அதற்கு முந்தின நாளில் அந்த ஒரு விவாகம் நடந்தது. சொந்தக்காரரை விடும்படியாக சின்ன கடையிலிருந்து அவர்கள் ஒரு பஸ்ஸை ஏற்பாடு செய்தார்கள். எல்லாம் ராத்திரி ஆகி போயது கொண்டு ஈ பஸ் அவட ஸ்டே செய்து ராவிலே போக தொடங்கும் போது சின்ன கடைக்கு போகுந்தவர் வந்து கேறிக்கோட்டேன்னு வச்சு ஆமேன் ஆ பஸ்ஸிலே அதை அதை டிரைவர் எழுதி ஒட்டிச்ச ஆமேன் போர்டான ஞா சொப்னத்தில் காணானடையாயிரு. அவர்கள் இரவில் அது தாமதமாகி விட்டது என்று சொல்லி அந்த பஸ் பயணம் செய்யாமல் அங்கேயே நின்று விட்டது. காலையில் போகும்போது சின்ன கடைக்கு போகிறவர்கள் பொதுமக்களும் ஏறலாமே என்று சொல்லி அவர்கள் போர்டை அவர்கள் வைத்தார்கள். சொப்பனம் அப்படியே நிறைவேறிற்று. நமக்கு கேட்கும்போது இது பை சான்ஸ் சம்பவிச்சது தோணும். என்னால் தெய்வம் காணிச்ச வெளிப்பாடு அனுசரித்து தடவரையில் நின்று இறங்கி வருந எனக்கு வேண்டி எந்த தெய்வம் முன்னமே கருதி வச்சதான இ வாகனத்தை. ஆண்டவர், இது இது தற்செயலாக நடக்காத காரியம் என்று நான் உணர்ந்தேன். ஏனென்றால் சொப்பனத்தில் இதை முன்பதாகவே அவர் காட்டினதுனால இந்த காரியங்கள் கர்த்தர் எனக்கு முன்பதாகவே எனக்காக ஏற்படுத்தி வைத்தார் என்று வெளிப்படுத்தினார். ஆமே, ஞான் ஈ பரஞ்ச ஸ்தலத்து சென்று இறங்கி தாழேக்கு செல்லும் போல் பானரில் அது 40 திவசத்து உபவாச பிரார்த்தனையும் உணர்வு யோகங்களும் என்ன பரிசையும் கண்டு அவிட சென்று நின்று நான் அதே இடத்தில் இறங்கி நான் எனக்கு சொப்பனத்தில் காண்பிக்கப்பட்டதான் அந்த வீதி வழியாக போகும் போது நான் சொப்பனத்தில் கண்டது போல 40 நாள் உபவாச ஜபம் எழுப்புதல் கூட்டங்கள் என்கிறதான அந்த பேனரை கண்டேன். ஆமே, ஈ சமயம் ஹல்லேலூயா என்ற சப்தம் நான் கேட்டு அந்த நேரத்தில் முதல் முறையாக ஹல்லேலூயா என்கிறதான சத்தத்தை கேட்டேன். கேட்டிடத்தைக்கு சென்று நோக்கும் போல் வலிய ஒரு கூட்டம் தெய்வத்தை ஆராதிக்கிறதாய் கண்டு அங்கே நான் போகும்போது அந்த சத்தத்தை கேட்டு போகும்போது பெரிய கூட்டம் ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருந்தார்கள். அவன் இங்கே ஒரு ஆராதனை ஆபிமாய் காணுது கொண்டு பல சம்சயங்களும் என் உள்ளிலேக்கு வந்தெங்கிலும் ஆராதிக்கிற ஜனத்தின் மேൽ ഞാൻ നിസ്കരിക്കുന്ന റൂമിൽ ഇറങ്ങി വന്നതുപോലൊരു തേജസ് ചുറ്റി വ്യാപരിക്കുന്നതായി കണ്ടു. நான் அன்றைக்கு இதை முதல் முறையாக கண்டதுனால எனக்கு பல சந்தேகங்களும் பயங்களும் வந்தது. ஆனாலும் உள்ளே பிரவேசித்த போது நான் அன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட அன்றைக்கு கண்ட அந்த வெளிச்சம் இந்த கூட்டத்தார் மத்தியிலும் அசைவாடுவதை நான் கண்டேன். அவன் அவருடைய இடையிலேக்கு செல்லும் போல் அவட வியாபரித்த தெய்வ சக்தியால் நான் அதன் அகத்தேக்கு தெரிச்சு போகுவானடையாய் தீர்ந்து நான் அன்றைக்கு உள்ளே போகும் போது அவர்களை ஆளுகை செய்த தேவனுடைய வல்லமை என்னையும் ஆளுகை செய்து நான் தூக்கி வீசி எறியப்பட்டேன். அவன் ஈ சமயம் அவட உபவசிச்சு கொண்டிருக்கிற ஒரு தெய்வதாசன் தலே திவசம் ராத்திரியில் வெளிப்பாடுண்டாயி கருத்த பருத தரித்த ஒரு முஸ்லிம் பெண்குட்டி ஈ கூட்டத்தின் நடுவில் வந்து தெய்வத்தை ஆராதிக்கும். அந்த உபவாச நாட்கள் நடந்து கொண்டிருக்கும் போது அந்த ஜபத்தை நடத்தி கொண்டிருந்ததான போதகர் பாஸ்டர் அவருக்கு முந்தின நாள் ஒரு தரிசனத்தில் கர்த்தர் வெளிப்பாடை கொடுத்தாராம். நாளைக்கு
ஒரு முஸ்லிம் சகோதரி பர்தாவை உடுத்திக் கொண்டு நம்மத்தில் ஆராதிக்க முடியாக வருவார்கள் ஆமென் ஈ தரிசன பிரகாரம் அவர் என்னை அவிட சீகரிச்சு எனக்கு வசனம் படிப்பித்து தரான் தொடங்கி ஆமென் தெய்வ சக்தி அனுபவிக்கா தொடங்கி அங்கே பத்து திவசம் அவருடைய நடுவில் ஞான் இருக்கானிடையாயி நான் அவர்கள் நான் தான் அந்த தரிசனத்தை நிறைவேறுதல் என்று அறிந்த போது நான் அங்கு தங்கினேன் எனக்கு அவர்கள் வேதத்திலிருந்து போதிக்க ஆரம்பித்தார்கள் பத்து நாட்கள் அவர்கள் மத்தியிலே இருந்து விட்டேன் பத்து திவசம் கொண்டு ஆமென் சுவிசேஷங்கள் நான் ஹிருதயமாக்கானடையாய் தீர்ந்து பத்து நாட்களில் சுவிசேஷத்தை நன்றாக நான் கற்றுக்கொண்டேன் என்னால் பத்தாம் திவசம் என்னை அவர் ஸ்நானப்படுத்தாமல் சம்மதிச்சிருந்து ஈ சமயம் என் பிதாவ் ஆள்காரை விட்டு ஞான் இவட உண்டு அன்வேஷிச்சு மனசிலக்கிட்டு ஆள்காரை விட்டு என்னை வீட்டிலேக்கு திரிச்சு கொண்டு போகானடையாயி பத்தாவது நாள் முடியும் போது ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும் என்கிறதான ஒரு நேரம் வந்தது அதற்குள்ளாக நான் வீட்டில் காணவில்லை என்று சொல்லி என்னுடைய தகப்பனார் பல இடங்களில் விசாரித்து நான் இங்கேதான் இருக்கிறேன் என்று அறிந்து ஆட்களை அனுப்பி என்னை கூட்டிக் கொண்டு போய்விட்டார்கள் நான் வீட்டு செல்லும் போல் என்னை விவாகம் கழிப்பித்து விடான் வேண்டி எல்லா காரியங்களும் ஒதுக்கி என் பந்துக்களும் பள்ளிக்காரும் அதே வலிய முஸ்லியாக்கன்மார் எல்லாம் கூடி ஆமேன் வலிய கிருமீகரணங்கள் எல்லாம் செய்து அவட உண்டு நான் அங்கு திரும்பி போகும்போது என்னுடைய விவாகத்திற்காக எல்லா ஆயத்த வேலைகள் அங்கு செய்யப்பட்டிருந்தது எல்லா பெரிய பெரிய முகமதிய மதத்தை சேர்ந்த பெரிய ஜனங்கள் அங்கு வந்திருந்தார்கள் அவன் ஈ விவாகத்தின் வேண்டி என்னை அவர் அதை ஒதுக்கி ஈ அவன் கூட்டத்தின் நடுவிலேக்கு கொண்டு வந்து நிறுத்தி அவன் இயேசு கிறிஸ்துவினே தள்ளி பறஞ்சு அதை வாயில் வெள்ளம் கொண்டு வா கழுகி வா சுத்திகரித்ததுக்கு சேஷம் இஸ்லாம் மதத்திலேக்கு சேர்ந்த குர்ஆன் சுத்தம் ஓதான் என் பிதாவ் என்னை நிர்பந்திச்சு என்னுடைய தகப்பனார் அந்த அத்தனை ஜனங்கள் மத்தியில் என்னுடைய வாயை தண்ணீரினால் கழுவி மறுபடியும் என்னுடைய பழைய மார்க்கத்தை மறுதளித்து மறுபடியும் என்னுடைய கிறிஸ்துவ மார்க்கத்தை மறுதளித்து என்னுடைய பழைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி என்னுடைய தகப்பனார் என்னை கட்டாயப்படுத்தினார் ஈ சமயம் என் உள்ளில் வலிய பயம் உண்டாகி காரணம் எனிக்கறியாம் இஸ்லாமின் விரோதமாய் ஆறு நின்னாலும் அவரை கொள்ளுகளையுக என்ள்ள பிரமாணமான இஸ்லாமிகர்க்குள்ளது அதுகொண்டு എനിക്കിപ്പോൾ ഉപദ്രവം ഉണ്ടാകുമെന്ന് എനിക്ക് മനസ്സിലായി ഞാൻ ഭയപ്പെടുന്ന ആ നിമിഷം തന്നെ എന്റെ ഹൃദയത്തിലേക്ക് യേശു കർത്താവ് പറഞ്ഞിരിക്കുന്ന വചനം ഓർമ്മ വന്നു ഭയപ്പെടേണ്ട ഞാൻ നിന്നോട് കൂടെയുണ്ട് അന്ന നേരത്തിൽ எனக்கு தெரியும் முஸ்லிம்ஸுடைய சட்டம் யாராவது அவர்களுடைய போதகத்தை மறுதளித்து அவர்கள் வெளியே சென்றால் அவர்களுக்கு மரணம் தான் உண்டாகும் ஆகையால் எனக்கும் மரணம் சம்பவிக்குமோ என்கிறதான ஒரு பயம் வந்தபோது ஒரு வசனம் எனக்கு நினைவில் வந்தது பயப்படாதே நான் உன்னோடு கூட இருக்கிறேன் அந்த நேரத்தில் என்னுடைய பயம் என்னை விட்டு நீங்கினது நான் இங்கே இயேசுவோடு பரஞ்சு நான் இப்படி இயேசுவிடத்தில் சொன்னேன் இயேசுவே நினக்கு வேண்டி எனக்கு ஜீவிக்க ஆகிரகம் உண்டு என்னால் இவர் ஜீவிக்க சம்மதிச்சில் இவர் என்னை கொன்னால் நினக்கு வேண்டி மறிக்க நான் என்னை சமர்ப்பிக்கோ நீ என்னை தைரியப்படுத்தணுமே என்று பரஞ்சு அப்பொழுது நான் ஜெபித்தேன் ஆண்டவரே நான் உண்மை ஏற்றுக்கொள்ள நான் உண்மை மறுதளிக்காமல் இருக்க நான் ஆயத்தமாக இருக்கிறேன் ஆனால் அது நிமித்தம் நான் என்னை அவர்கள் என்னை அவர்கள் கொன்று போட்டால் நான் உமக்காக மறிக்க நான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று சொன்னேன் அவன் மறிக்கேண்டி வந்தாலும் இயேசுவின் நாமத்தை நான் தள்ளி பறையத்தில் என்று தீர்மானிச்சு அன்றைக்கு நான் ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொண்டேன் நான் மறிக்க வேண்டி வந்தாலும் நான் இயேசுவை மறுதளிக்க மாட்டேன் என் பிதாவினோடு நான் பரஞ்சு இயேசுவினை நான் ஒரிக்கலும் தள்ளி பறையத்தில் இயேசு சத்திய தெய்வமான அவன் அல்லாது வேறொரு தெய்வம் இல்ல அவனில் ஆசிரியத்தில் மாத்திரமே சொர்க்கத்தில் போகான் கழியும் தகப்பனிடத்தில் நான் தெளிவாய் சொன்னேன் இயேசு மாத்திரம்தான் தேவன் அவரை நான் மறுதளிக்க மாட்டேன் நான் மறுத்தாலும் நான் அவருக்காக மறிப்பேன் அவன் குர்ஆனில் நான் மனசிலக்கிய ஈசா நபியை குறிச்சுள்ள காரியங்கள் எல்லாம் ഞാൻ എന്റെ പിതാവിനോടും അവിടെ കൂടിയിരിക്കുന്ന മുസ്ലിയാക്കന്മാരോടും മുസ്ലിം പണ്ഡിതന്മാരോടും വിശദീകരിക്കാൻ തുടങ്ങി അങ്ങ് നാൻ ഖുർആനിൽ യേശുവെ പറ്റി നാൻ പഠിത്തരുന്ന കാര്യങ്ങളെ എന്റെ തഹപ്പനാരിടത്തിലും അങ്ങിരുക്കാനുള്ള പെരിയ തലവുകൾ മത തലവരിടത്തിലും നാൻ சொல்ல ആരംഭിച്ചു അവൻ അവർക്കെല്ലാം എന്നോട് വലിയ ദേഷ്യം ഉണ്ടാകാൻ തുടങ്ങി അവർക്ക് പെരിയ കോപം വന്നുവിട്ടത് എന്മേൽ എന്റെ പിതാവ് ഇനി നീ യേശു യേശു എന്ന് പറഞ്ഞ് യേശുവിന്റെ നാമം ഇവിടെ പറഞ്ഞുകൊണ്ടിരിക്കാൻ പാടില്ലെന്ന് പറഞ്ഞ് എന്റെ വായടച്ച് കൈ നിവർത്തി എന്നെ അടിക്കാൻ തുടങ്ങി അവർ എന്നോട് താപ്പനാർ എന്മേൽ കോപം അടയുന്നത് ഇനിമേൽ യേശു യേശു എന്ന് നീ ചൊല്ലിക്കൊണ്ടേ ഇരിക്കൂടാ വായന്മേൽ കൈ വെച്ച് എന്നെ അടിക്ക ആരംഭിച്ചാൽ അവൻ ഇനി യേശു എന്ന് നീ പറയുമോ എന്ന് ചോദിച്ചു വായടച്ചടിക്കുമ്പോൾ എന്റെ ചുണ്ടൊക്കെ പൊട്ടി രക്തമൊഴുകാൻ തുടങ്ങി എന്നുടേ വായന്മേൽ കൈയെ വെച്ച് എന്നെ അടിക്കുമ്പോൾ എന്നുടേ ഉദര് ചിരിച്ചു വിട്ട് രക്തം വരാൻ ആരംഭിച്ചത് വീണ്ടും ചോദിച്ചു അമേൻ യേശുവാണോ ദൈവം അമേൻ അല്ലാഹുവാണോ ദൈവം എന്ന് ചോദിച്ചു മറുപടിയുമായി കേട്ടാർ യാർ ദേവൻ യേശുവാ അല്ലാവാ ഞാൻ പറഞ്ഞു ഞാൻ നിസ്കരിച്ചു
അടച്ചിരിക്കുന്ന റൂമിൽ അടുത്തതെല്ലാം കഴിയാത്ത പ്രകാശമായി യേശു കർത്താവ് ഇറങ്ങി വന്ന് എന്നോട് സംസാരിച്ചു. അതുകൊണ്ട് എന്റെ വിശ്വാസം യേശു തന്നെയാണ് സത്യദൈവം. അപ്പോൾ ഞാൻ சொன்ன കാര്യം, ഞാൻ ആരാധിച്ചു കൊണ്ടിരുന്ന അറയിൽ யாருக்கும் சேரக்கூடாத ஒளிக்குள் நான் என்னுடைய இயேசுவை கண்டேன். ஆகையால் நான் இயேசுவை மறுதலிக்க மாட்டேன். அவர்தான் தேவன் என்று சொன்னேன். மீண்டும் வாயடைத்து அடிச்சு இனியும் பரா இயேசு ஆனோ தெய்வம் என்று சொல்லிச்சு. மறுபடியும் அடித்தார்கள். மறுபடியும் சொல்லு, இயேசுதானா தேவன் என்று கேட்டார்கள். அப்பொழுதும் இயேசு தன்னையான தெய்வம் என்று நான் பண்ணி கொண்டிருந்து மறுபடியும் சொன்னேன், இயேசுதான் தேவன். என் வாயிலிருந்த பல்லு தெறிச்சு போய் என் ஆமென் வா முழுவன் அதை முறியானடையாய். என்னட்டும் இயேசு கர்த்தாவினே தன்னே ஏற்று பறையான் தெய்வம் எனக்கு பலம் தந்து நிர்பந்திச்சு அவர்கள் மறுபடியும் இயேசுவை மறுதலிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார்கள். தள்ளி பறையாதிருக்கிற சமயத்தோளம் என் பிதாவை கம்பி வடி கொண்டு அடிச்சு கொண்டே இருந்து நான் இயேசுவை மறுதலிக்காமல் இருக்கும் வரைக்கும் என்னை அடித்துக் கொண்டே இருந்தார்கள். ஆமே தலையிலும் முகத்தும் அடி கொள்ளும் போல் நான் கை கொண்டு தடஞ்சு பிடிக்கும் போல் என் கையிலும் ஈ கம்பி வடி கொண்டுள்ள அடி கொண்டுட்டு விரல்கள் எல்லாம் ஒடிஞ்சு தூங்கானடையாயி. அந்த பெட்ரோமாக்ஸில் இருக்கிற அந்த ஹேண்டில் இருக்கிற கம்பி எடுத்து நான் அடித்துக் கொண்டே இருக்கும் போது அவள் அடித்த இடத்துல எல்லாம் நான் என்னுடைய கையை வைக்கும் போது என் கையிலும் அடிப்பட்டது, ரத்தம் வர ஆரம்பித்தது. ஆமே அதை வலது கைப்பற்றி ஒடிஞ்சு திரிஞ்சு போய அனுபவம் உண்டாயி. என்னுடைய வலது கை உடைந்து அப்படி திரும்பி விட்டது. நான் அவ்வளவு ஓடுன சமயம் வெட்டுகத்தி சுழற்றி எறிஞ்சு வெட்டுகத்தி கொண்டு வலது காலில் பொட்டலுண்டாயி, காலிலும் உடந்துண்டாயி. நான் ஓடி போகும் போது என்னுடைய தாப்பனார் ஒரு வெட்டுக்கத்தி எடுத்து என் மேல் வீசி எறிந்தார். என் காலின் மேல் பட்டு என்னுடைய கால் முறிக்கப்பட்டது. அவடிலிருந்து வலி செழச்சு கொண்டு வந்து பின்னையும் அவன் தவிட்டுகையும் உபதிரவிக்கையும் அங்கோட்டு இங்கோட்டு பிடிச்சு உழைக்கையும் அதை முடியெல்லாம் பிடிச்ச அதை வலிக்கையும் செய்யும் அனுபவங்கள் மீண்டும் உண்டாயி. அவர் நான் விழுந்த போது மறுபடியும் அந்த இடத்துல என்னை இழுத்து கொண்டு என் மேல் மிதித்து என்னுடைய முடியை பிடித்து ஆட்டி அவர்கள் அடித்தார்கள். அவன் ஈ சமயம் எல்லாம் என் ஹிருதயத்தில் தெய்வம் பறஞ்ச வஜனம், அவன் பயப்படேண்ட ஒன்றும் ரெண்டு வருஷ காலமாக என்னுடைய கையில் வலது கை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அது திரும்பிதான் இருந்தது. ரெண்டு வருஷமாக என்னுடைய கால்கள் முறிக்கப்பட்டுதான் இருந்தது, நடக்க முடியவில்லை. அவன் எட்டு வருஷம் என் இடது கண்ணின் காய்ச்சி இல்லாத இடது கண்ணின் சைடில் அடிகொண்டு அவன் கண்ணு கொட்டி போய் அனுபவம் உண்டாயி. எட்டு வருஷ காலமாக என்னுடைய கண்கள் பக்கத்தில் அடித்தபடினால் என்னுடைய இடது கண்ணில் பார்வை இல்லாமல் போகிவிட்டது. என்னால் ஒரு திவசம் தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிற சமயம் என் கைப்பத்தியிலே விரலுகள் நிவருகையும் வலது கைப்பத்தி யதார்த்தப்படுகிறது நிரந்தரமாய பீடனங்கள் சகிச்சு கொண்டே இருந்து அந்த நாளிலிருந்து எட்டு வருஷ காலமாக
பலவிதமான உபத்திரவங்கள் வழியாக நான் சென்றேன் இத்ரேய் பீடனம் சகிச்சிட்டும் ஆமென் அவர் விசாரிச்சது போல அவர் நோக்கியது போல எனக்கு ஒரு தளர்ச்சி உண்டாயில்ல காரணம் ஜீவிக்கிற தெய்வத்தை அநேக இடங்களில் சென்று நின்று அவன் ஜீவனுள்ளவர் என்று விழிச்சு பரையேண்டதில் என்ன தெய்வம் என்னை ஜீவிப்பிக்குவானிடையாயிட்டு காலமாக உபத்திரவங்களை நான் சகித்தாலும் நான் திரும்பி வந்து விடுவேன் என்று அவர்கள் யோசித்த அந்த காரியம் நடக்கவில்லை அதற்கு மாறாக அந்த 8 வருட காலமாக என்னுடைய உபத்திரவங்கள் மத்தியில் பல இடங்களில் சென்று இயேசு ஜீவிக்கிறார் என்று சாட்சி சொல்ல கர்த்தர் உதவி செய்தார் ஆமென் இவிட நின்று நான் முன்கோட்டு இழஞ்சு இழஞ்சு போய் என்னை ஒரு விசுவாசிகள் ரட்சிச்சு அவருடைய கூட குறை நாள் பார்த்து அவிட நின்று பின்னே மற்றிடத்தேக்கு போய் எவ்வளவு தாமசித்தாலும் அவடையெல்லாம் என்ற வீட்டுக்காரும் முஸ்லீங்களும் வந்து பகலம் உண்டாக்கிக்கொண்டே இருந்து ஆமென் வீடு மாறி ഞാൻ പോയിക്കൊണ്ടേ ഇരുന്നു நான் அந்த ரோட்டில் கிடக்கும்போது ஒரு விசுவாசி வீட்டில் எனக்கு அடைக்கலம் கிடைத்தது கொஞ்ச நாட்கள் அங்கிருந்தேன் பின்பு இன்னொரு வீட்டுக்கு நான் மாற்றப்பட்டேன் நான் எங்கு சென்றாலும் என்னுடைய சொந்தக்காரர் வந்து அங்கே கலவரங்களை உண்டு பண்ணுவார்கள் ஆனால் கர்த்தர் எப்படியோ என்னை பாதுகாத்து வந்தார் ஈ சமயமெல்லாம் கிறிஸ்தியானிகள் எனக்கு சந்தேகம் தருந்ததின் காரணத்தால் എന്റെ പിതാവ് ആമേൻ തെളിവുകളെ എല്ലാം വ്യാജമായി ഉണ്ടാക്കി ആമേൻ എന്നെ സംരക്ഷിക്കുന്നവർക്ക് വിരോധമായി കോർട്ടിൽ കേസ് കൊടുത്തു இந்த நாட்கள் எந்தெந்த கிறிஸ்தவர்கள் எனக்கு அடைக்கலம் கொடுத்தார்களோ அந்த கிறிஸ்தவர்கள் கூட விரோதமாக என்னுடைய தகப்பனார் கோர்ட்டில் கேஸ் போட்டு விட்டார் அதை 6 மாசம் கேஸ் வாதிக்கானதே ஆயிட்டு 6 மாசம் அந்த கேஸ் நடந்தது ஆமென் 6-ஆமத்தை மாசம் ஆமென் கோடதி என்ன மாதாபிதாக்களுக்கு விட்டு கொடுக்கும் என்ன விதியில் எத்தேண்ட சமயம் எத்தும்போ விதி பரையான் வேண்டி அடுத்த மாசம் கூடி வராமன்னு பரஞ்சு பிரிச்சு விட்டு அந்த 6 மாதத்தின் முடிவில் மறுபடியுமாக இந்த பிள்ளை பெற்றோருக்கு தான் அனுப்பப்பட வேண்டும் என்ற ஒரு விதி வரவிருந்தான அந்த நேரத்தில் மறுபடியுமாக அந்த கேஸ் 1 மாதத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டது ஈ சமயம் நான் திருச்சு ஞான் ஆயிருக்கிற வீட்டில் வந்து தெய்வத்தோடு பிரார்த்திக்கும்போ எந்த தெய்வம் என்னோடு இங்கே பண்ணு ஞான் படித்த ஸ்கூலில் சென்று எந்த ஒரிஜினல் சர்டிஃபிக்கட்டு மேடிச்சோண்டு வந்து எந்த கேஸ் வாதிக்கிற அட்வொகேட்டின் கையில் கொடுக்கான் பண்ணு அப்பொழுது நான் ஒரு வீட்டில் ஜெபித்துக் கொண்டிருந்தேன் அப்போ கட்ட சொன்னார் உன்னுடைய ஸ்கூலுக்கு போய் உன்னுடைய சர்டிபிகேட்டை வாங்கி கொண்டு உன் சார்பாக கேஸ் நடத்தி கொண்டிருக்கிற அந்த வக்கீலிடத்தில் உன்னுடைய சர்டிபிகேட்டை கொண்டு போய் கொடு என்று சொன்னார் ஆமே நான் ஸ்கூலில் போகிறதும் ஆ சர்டிபிகேட் எனக்கு கிட்டுனதும் மானுஷிகமாய் சிந்தித்தால் அசாத்தியமாய் ஒரு காரியமான நான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போவதும் சர்டிபிகேட் வாங்குவதும் என்று மனுஷிகமாய் யோசித்தால் அது நடக்காத ஒரு காரியம் காரணம் எந்த பிதாவ நான் வீட்டில் புறத்து வந்தால் என்னை பிடிச்சு கொண்டு போகுவான் அவடங்களில் ஆள்காரை ஏற்படுத்தி வச்சிருக்கிற சமயம் அந்த நாட்களில் நான் எங்கு சென்றாலும் ஆட்களை வைத்து முக்கியமான இடங்களில் நிறுத்தி வைத்து நான் எங்கு சென்றாலும் அந்த வீட்டை விட்டு வெளியே போனால் என்னை பிடிப்பார்கள் എന്റെ സ്കൂൾ എന്റെ വീടിന്റെ അടുത്താണ് എന്റെ സ്കൂളിന്റെ അകത്ത് എന്റെ പിതാവിന്റെ സഹോദരൻ അറബി ടീച്ചറാണ് അങ്ങനെ പല നിലയിൽ എനിക്ക് അസാധ്യമായ ഈ സംഭവം ദൈവം എന്നോട് ചെയ്യാൻ പറഞ്ഞു മാത്രമല്ല அந்த பள்ளிக்கூடம் என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தது அந்த பள்ளிக்கூடத்தில் என்னுடைய சொந்தக்காரர் என்னுடைய தாப்பனாருடைய சகோதரன் அரபிக் போதகராக இருந்தார் டீச்சராக இருந்தார் ஆகையால் நான் எப்படியாவது பிடிபடுவேன் என்பது ஒரு சூழ்நிலை அந்த நேரத்தில் கர்த்தர் என்னை அங்கே போய் சர்டிபிகேட்டை வாங்கி கொண்டு வர சொன்னார் நான் தெய்வத்தோடைய காரியங்கள் எல்லாம் திரிச்சு பறஞ்சு பிரார்த்திக்கும்போ மீண்டும் பரிசுத்தாத்மா என்னை இங்கே உணர்த்திச்சு அதை சதிர்ஷி வாக்கியம் 21:1 வாக்கியம் ராஜாவின் ஹிருதயம் யெகோவையுடைய കയ്യിൽ നീർത്തോട് കണക്കേ ഇരിക്കുന്നു അവൻ അതിനെ ഇഷ്ടമുള്ളടത്തേക്ക് തിരിക്കുന്നു ഞാൻ കടന്നു പോകുമ്പോൾ അധികാരികളുടെ ഹൃദയം എന്റെ ദൈവം എനിക്ക് അനുകൂലമായി തിരിപ്പിക്കും എന്നോട് വാക്കു പറഞ്ഞു അപ്പടി ഞാൻ ഇന്ന് കാര്യങ്ങളെ വിവരമായി ആണ്ടവിടത്ത് ചൊല്ലി ജപിക്കുമ്പോൾ നീതിമൊഴികൾ 21-ാം അധികാരത്തിലിരുന്ന് കർത്തർ എന്നോട് പേശിനാർ ராஜனுடைய இருதயம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிற நீர்கால்கள் அவர் அவருடைய இஷ்டத்தின்படி அதை திருப்பார் என்கிற வசனத்தின் மூலமாய் கர்த்தர் என்னோடு பேசினார் அந்த வசனத்தின் அடிப்படையில் கர்த்தர் சூழ்நிலைகளை எனக்கு அனுகூலமாய் மாற்றி தருவார் என்கிறதான ஒரு தைரியம் உண்டாகிவிட்டது என்று ஸ்கூலிலேக்கு செல்லும் போது ஆகையால் நான் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது தெய்வம் பறந்தது போல ஒரு டீச்சர் ராத்திரியில் ஆமென் அவர் ஆமென் கிறிஸ்தியானியான ராத்திரியில் முழுவൻ உறக்கமில்லாது என்னை குறித்து சிந்திச்சு கொண்டே இருக்கையும் ஈ சர்டிபிகேட் எனக்கு கொடுக்கணும் என்ன சிந்த அவருக்கு உண்டாகையும் செய்து நான் ஸ்கூலுக்கு போகும்போது அதற்கு முந்தின ராத்திரியில் அங்கு இருந்தது அந்த பள்ளிக்கூடத்தில் இருந்த அந்த கிறிஸ்டியன் டீச்சருக்கு என்னை பற்றி ஒரு நினைவு வந்து ராத்திரி முழுவதும் தூங்காமல் இந்த பிள்ளைக்கு எப்படியாவது நான் சர்டிபிகேட்டை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் எனக்காக காத்துக் கொண்டிருந்தார் ஆமென் காரணம் தலை அதிந்த தலை திவசம் எந்த பிதாவ் எந்த சர்டிபிகேட்டின் வேண்டி அவட செல்லும்போ ஆமென் எந்த சர்டிபிகேட்டு ஞான் இல்லாத கொடுக்கத்தில்ன்னு பரையும்போ வலிய வாக்குதர்க்கம் உண்டாயி ஆ காரணத்தாலான டீச்சர்னு என்னை குறிச்சுள்ள சிந்தையுண்டு
அதுக்கு காரணம் என்னவென்றால் அதுக்கு முந்தின நாள் என்னுடைய தகப்பனார் அந்த ஸ்கூலுக்கு போய் என்னுடைய சர்டிபிகேட்டை வாங்கி அவர் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சென்ற போது அந்த ஸ்கூல் அதிகாரிகள் சொன்னார் அந்த பிள்ளை வராமல் நான் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னபடினால் தகப்பனுக்கும் ஸ்கூல் அதிகாரிகளுக்கும் தர்க்கம் உண்டாகிவிட்டது. இந்த தர்க்கத்தின் நிமித்தம் இந்த கிறிஸ்டியன் டீச்சருக்கு சிந்தை எப்படியாவது அந்த சர்டிபிகேட் எடுத்து இந்த பிள்ளை கையில் கொடுத்து விட வேண்டும். தர்க்கம் தீர்க்குவான் ஸ்கூலிலே ஹெட் மாஸ்டர் இங்கே പറഞ്ഞിരുന്നു അമേൻ അതെ നിങ്ങളും നിങ്ങളുടെ മകളും ഒരുമിച്ച് വരുമ്പോൾ ഈ സർട്ടിഫിക്കറ്റ് തരാം ഒറ്റയ്ക്കൊറ്റയ്ക്ക് വന്നാൽ തരത്തില്ലെന്നാണെന്ന് ആയിരുന്നു പറഞ്ഞിരുന്നത്. മാസ്റ്റർ சொன்ன കാര്യം നിങ്ങൾ രണ്ടുപേരും താപ്പനും പിള്ളയും ചേർന്നു വന്നാൽ കൊടുപ്പേൻ யாராவது ഒരാൾ വന്നാൽ കൂട കൊടുക്ക മാട്ടെന്ന് சொன்னார். എന്നാൽ എൻ്റെ ദൈവം എന്നോട് പറഞ്ഞ വചനത്തിൽ ഞാൻ ഉറച്ചു വിശ്വസിച്ചു. ഞാൻ ഒറ്റയ്ക്ക് വന്നിരിക്കുന്ന ഈ സമയം എൻ്റെ സർട്ടിഫിക്കറ്റ് എനിക്ക് കിട്ടും എന്ന വിശ്വാസത്തിൽ ഞാൻ ഈ ടീച്ചറിനോട് സംസാരിക്കുമ്പോൾ ടീച്ചർ തന്നെ എൻ്റെ അപേക്ഷ എഴുതി അവൻ ഓഫീസ് റൂമിൽ വെച്ചു. അവർ തന്നെ എന്റെ സർട്ടിഫിക്കറ്റ് എഴുതി അമ്മ ഹെഡ് മാസ്റ്ററെ കൊണ്ട് ഒപ്പ് വാങ്ങിച്ചു എനിക്കത് തരാനിടയായി. ஹெட் மாஸ்டர் அப்படி சொன்னாலும் கர்த்தருடைய வசனத்தின்படி ஆ தேவன் அப்படி பேசினபடினால் கர்த்தர் எனக்கு ஒரு நிச்சயத்தை தந்தார். நான் தனியாக போனாலும் எனக்கு சர்டிபிகேட் கிடைக்கும். அதுபோல நான் அங்க போகும்போது அந்த கிறிஸ்டியன் டீச்சரை சந்தித்தேன். அவருடைய விண்ணப்பத்தை எடுத்துக்கொண்டு ஹெட் மாஸ்டரிடத்தில் போய் சைன் வாங்கி சர்டிபிகேட் என்னுடைய கையில் கொடுத்து விட்டார். ஆமே நான் ஆறாம் கிளாஸ் வரை படிச்சோம் அது சர்டிபிகேட் ஆன அதுமாயிட்டு நான் அட்வொகேட்டின் அடுத்து வரும்போ நான் ஆறாவது வகுப்பு வரைக்கும் படித்ததான சர்டிபிகேட் தான். அதை வைத்துக் கொண்டு நான் அட்வொகேட்டில் வழக்கறிஞர் போகும்போது എന്റെ പിതാവ് കോടതിയിൽ സമർപ്പിച്ചിരിക്കുന്ന ഹർജിയിൽ അമേൻ എനിക്ക് 15 വയസ്സ് മാത്രമേ പ്രായമുള്ളൂ എന്ന് വരുന്ന ഡേറ്റ് ഓഫ് ബർത്ത് ഒക്കെയാണുള്ളത്. എന്നാൽ ഈ സർട്ടിഫിക്കറ്റിൽ അപ്പോൾ എനിക്ക് 18 വയസ്സുണ്ട്. ഇന്ത്യൻ നിയമപ്രകാരം എന്റെ സ്വാതന്ത്ര്യത്തിന് അത് വിട്ടുകൊടുക്കാം എന്ന അനുവാദം ഉണ്ടാകത്തക്ക നിലയിൽ ഞാൻ പ്രായപൂർത്തിയായി എന്ന തെളിവ് എന്റെ ഈ സർട്ടിഫിക്കറ്റിനകത്തുണ്ടായിരുന്നു. അതുവരയ്ക്കും താപ്പനാർ എന്നെ പറ്റി തവറാണ് വയതെ ചൊല്ലി കോർട്ടിൽ ഞാൻ ഇന്നും 18 വയസ്സാകവില്ലേ ആകിയാൽ ഇവൾക്ക് பேசுவதற்கு உரிமை இல்லை என்று சொல்லி என்னை மறுபடியும் எடுத்துக்கொள்ள முடியாத முயற்சி செய்தால் ஆனால் இந்த சர்டிபிகேட் அடிப்படையில் எனக்கு ஏற்கனவே இப்பொழுது 18 வயது ஆகிவிட்டது என்று நிரூபிக்கப்பட்டது. അമേൻ എന്റെ എന്നോട് അഡ്വക്കേറ്റ് പറഞ്ഞു അതെ പിറ്റേന്ന് വരുമ്പോൾ ഈ കേസ് നിനക്ക് അനുകൂലമായി വരുമെന്ന് പറഞ്ഞ് എന്നെ മടക്കി വിട്ടു. രാത്രിയിൽ പ്രാർത്ഥിക്കുമ്പോൾ വീണ്ടും എന്റെ ഹൃദയത്തിൽ ഒരു ഭാരമുണ്ട്. കാരണം ടീച്ചറിന്റെ പേര് പറഞ്ഞാൽ എന്റെ ടീച്ചറിനെ എന്റെ വീട്ടുകാർ ഉപദ്രവിക്കും. ഒരിക്കലും ടീച്ചറിന്റെ പേര് കോർട്ടിൽ പറയാൻ പാടില്ല. ഞാൻ എന്തു പറയണം ദൈവമേ എന്ന് ചോദിച്ച് കരയുമ്പോൾ കർത്താവിനോട് പറഞ്ഞത് അധികാരികളുടെയും മേൽക്കോയ്മകളുടെയും പള്ളികളുടെയും മുൻപിൽ എന്റെ നാമം നിമിത്തം നിങ്ങളെ കൊണ്ടുപോയി നിർത്തുമ്പോൾ എന്തോ എങ്ങനെയോ എന്ത് പ്രതിപാദിക്കേണ്ടു എന്ന് പതറിപ്പോകണ്ട. പറയേണ്ടത് പരിശുദ്ധാത്മാവ് ആ നാഴികയും നിങ്ങളെ പഠിപ്പിക്കും. ഈ വചനം കർത്താവ് എനിക്ക് ഉണർത്തിച്ചു. അങ്ങനെ ഞാൻ വചനത്തിൽ ധൈര്യപ്പെട്ടു. സർട്ടിഫിക്കറ്റ് എടുത്തുകൊണ്ട് ഞാൻ കോർട്ടിക്ക് പോകുമ്പോൾ കണ്ടിപ്പാ ഇത് കൊടുത്തത് യാരെന്ന് കേൾപ്പാർകൾ. അത് ടീച്ചറുടെ പേരെ ചൊല്ല വേണ്ടി വരും. അപ്പോൾ ടീച്ചർക്ക് ഉപദ്രവം എന്നുടേ സ്വന്തക്കാർ മൂലമാക ഉണ്ടാകുമേ. അപ്പോൾ ഞാൻ ഭയന്ന് ആണ്ടവരെ ടീച്ചറെ ഞാൻ കാട്ടി കൊടുക്ക കൂടാതെ ഞാൻ എന്നെ ചെയ്യ വേണ്ടും എന്ന് ഞാൻ ജപിച്ചു കൊണ്ടിരിക്ക വേണ്ടും എപ്പി പേശ വേണ്ടും എന്ന് ജപിച്ചു കൊണ്ടിരിക്കുമ്പോൾ ആണ്ടവർ சொன்னார் நீங்கள் ராஜாக்களுக்கு முன்பாக அதிகாரிகளுக்கு முன்பாக நிற்கும் போது என்ன பேச வேண்டும் என்று முன்பாகவே யோசிக்க வேண்டாம். அந்த நேரத்தில் ஆவியானவர் என்ன சொல்ல வேண்டும் என்று உங்களுக்கு உணர்த்துவார் என்று அந்த வசனத்தின் மூலமாய் பேசினார். ஆமே நான் கோர்த்து நிற்கும்போ என்னோடு ஆமே அதை இங்கே பிரார்த்திச்சுட்டு பரிசுத்தாத்மாவே இவர் என்னோடு சோதிக்கிற சோதியத்தின் நீ தருந்த மறுபடி மாத்திரம் பரையான் என்னை சகாய்க்கணுமே என்று பண்ணு கொண்டே இருந்து அந்த நேரத்தில் நான் ஜெபித்துக் கொண்டே இருந்தேன். கோர்ட்டில் வைத்து ஆவியானவரே அவர்கள் என்ன கேள்விகள் கேட்டாலும் நீர் சொல்லுகிற பதில் மாத்திரதான் சொல்வதற்கு எனக்கு கிருபை தாரும் என்று ஜெபித்துக் கொண்டிருந்தேன். அமேன். அதை கோர்ட் நடந்த வாதம் எல்லாம் எனக்கு அனுகூலமாய் வரும்போ பிதாவின் பாகத்தை அட்வொகேட் என்னோட ஒரு சோதியம் சோதிக்கானாய் எழுந்தேட்டு வந்து சூழ்நிலை எல்லாம் இந்த கேஸ் எல்லாம் என் பக்கமாக எனக்கு சாதகமாக திரும்பின போது என்னுடைய தகப்பனார் சார்பாக இருந்ததான அந்த அட்வொகேட் அந்த வழக்கறிஞர் என்னிடத்தில் ஒரு கேள்வி கேட்கும்படியாக வந்தார். அமேன். அதே നിന്റെ മാതാപിതാക്കളെ വിട്ട് സഹോദരങ്ങളെ വിട്ട് അമേ നിന്റെ വീടും വിട്ട് അമേ നീ ഒരു പെൺകുട്ടിയാണെന്നും ചിന്തിക്കാതെ നീ ഇങ്ങനെ പോകാൻ കാരണമെന്ത്? അങ്ങനെ പോകാൻ നിന്റെ ദൈവം നിന്നോട് പറഞ്ഞു. നീ അതെ നീ യേശുവിനെ അറിഞ്ഞത് അമേ ഞാൻ നിസ്കരിക്കുന്ന റൂമിൽ ഇറങ്ങി വന്നത് അന്നൊക്കെ നേരത്തെ പറഞ്ഞിരുന്നു. അപ്പോൾ നീ പറയുന്നത് സത്യമെന്ന് പറയാം, വിശ്വസിക്കാം. എന്നാൽ ഇങ്ങനെ പോകാൻ നിന്നോട് ദൈവം പറഞ്ഞു എന്ന് ചോദിക്കാനിടയായി. അപ്പോൾ അന്ന് വഴക്കറിഞ്ഞ വക്കീലിന്റെ അടുത്ത് കേട്ട കേൾവി
நீ தரிசனம் பார்த்தாய், ஆண்டவரை பார்த்தாய், ஒளியை பார்த்தாய், எல்லாம் உண்மைதான். ஆனால் உன்னுடைய வீட்டை விட்டு, தகப்பனை விட்டு, தாயை விட்டு, உன்னுடைய உறவினர் எல்லாரையும் விட்டு நீ வெளியே போக வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னாரா என்று கேட்டார். அவன் பெற்றது ஞாபகம் திருச்சி இங்கே பண்ணு. ഈ ലോകത്തിൽ മനുഷ്യനെ സ്നേഹിച്ചതും മനുഷ്യന് വേണ്ടി മരിച്ചതും ഇന്നും മനുഷ്യന് വേണ്ടി ഉയർത്തെഴുന്നേറ്റ് ജീവിക്കുന്നതുമായ വേറെ ഒരു ദൈവം ഇല്ലാത്തത് കൊണ്ട് ഈ ദൈവത്തിന്റെ പുറകെ ഞാൻ എല്ലാം വിട്ടിറങ്ങി തിരിച്ചെന്ന് പറയാനിടയായി. അപ്പോൾ ഞാൻ சொன்ன ബദൽ, മനുഷ്യനെ നേശിച്ച് മനുഷ്യനുക്കാ ഇറങ്ങി വന്ന് മനുഷ്യനുക്കാ ജീവനെ കൊടുത്തതാണ് യേശുക്കാ എല്ലാവരെയും വിട്ട് പുറപ്പെട്ടു പോകാൻ ആയത്തമായിരിക്കേ. അവൻ ഈ സമയം ജഡ്ജി എന്നോട് ചോദിച്ചു, ആ ദൈവം ആരാണ്? ആ ദൈവത്തെ കുറിച്ച് നിനക്ക് പറയാനുള്ളത് എന്താണ്? പറയാൻ പറഞ്ഞു. അവൻ അതെ അഡ്വക്കേറ്റിനോട് പോയിരിക്കാൻ പറഞ്ഞു. അപ്പോൾ അത് ജഡ്ജ് അത് വക്കീലെ പോയി ഉത്താര സൊന്നാർ. അത് ജഡ്ജ് എന്നിടത്തിൽ കേട്ടാർ, അത് ദേവൻ യാർ, അവരെ കുറിച്ച് നീ ചില കാര്യങ്ങളെ ചൊല്ലി എന്ന് എന്നിടത്തിൽ കേട്ടാർ. അമേൻ. എനിക്ക് പെട്ടെന്ന് ഞാൻ പരിശുദ്ധാത്മാവിൽ ആശ്രയിക്കുമ്പോൾ എനിക്ക് വചനമൊന്നും ആ സമയത്ത് അറിയത്തില്ല. ബൈബിളിലെ പല കാര്യങ്ങളും എനിക്ക് ആ സമയം അറിയത്തില്ല. എങ്കിലും യേശു ആരാണെന്ന് പറയുവാൻ എന്റെ ദൈവം എനിക്ക് ജ്ഞാനം തരാനിടയായി. അന്ത നേരത്തിൽ എനിക്ക് വേദാഗമ വചനങ്ങൾ അധികമായി തരിയാതെ ആണ്ടവരെ ഞാൻ സാർന്നു കൊണ്ടേ അന്ത നേരത്തിൽ യേശു യാർ എന്ന് ചൊല്ലക്കൂടിയ ഒരു കൃപയെ കോർട്ടുക്ക് മുമ്പാകെ ജഡ്ജിടത്തിൽ ചൊല്ല കത്തിൽ കൃപയെ തന്ന. അമേൻ. ഞാൻ അതേ ഉൽപ്പത്തി പുസ്തകം ഒന്നാം അധ്യായത്തിൽ നിന്ന് പറയാൻ തുടങ്ങി. ആദ്യം ആകാശവും ഭൂമിയും സൃഷ്ടിച്ചു. ഭൂമി പാരും ശൂന്യമായിരുന്നു. ആ ഭൂമിയെ ദൈവം ഏദൻ തോട്ടമുണ്ടാക്കി. ആദാമിനെ ഹവയും അമേൻ അത് സൃഷ്ടിച്ചു. അവർക്ക് കൊടുത്ത കൽപ്പന അവർ ലംഘിച്ചു. അവർ അനുസരണക്കേട് കാണിച്ചതിനാൽ അവർ ദൈവതേജസ് നഷ്ടപ്പെട്ടവരായി പാപികളായി തീർന്നു. അവരുടെ തലമുറകളെല്ലാം പാപികളായി. പാപികളായ മനുഷ്യർക്ക് വേണ്ടി അമേൻ അതെ മരിക്കാൻ ഒരു ഒരു പാപമില്ലാത്ത മനുഷ്യനും ഇല്ലാത്തത് കൊണ്ട് ദൈവം തന്നെ ഒരു മനുഷ്യനായി ലോകത്തിലേക്ക് വന്നു. പാപമില്ലാത്തവനായി ജീവിച്ചു. പാപികളായ മനുഷ്യനു വേണ്ടി പാപമില്ലാത്ത തന്റെ രക്തം ഒഴുക്കി. അവൻ മരിച്ചു, അവൻ ഉയർത്തെഴുന്നേറ്റു, അവൻ ഇന്നും ജീവിക്കുന്നു എന്നിങ്ങനെ കോടതിയിൽ നിന്ന് പറയാനിടയായിരുന്നു. ആദ്യാഗമത്തിൽ ആദ്യയിൽ ദേവൻ മാനത്തെയും ഭൂമിയും സൃഷ്ടിത്താർ. അന്ത അന്ത ഭൂമി ഒഴുങ്കിന്മയും വെറുമയാ ഇരുന്നത്. കർത്തർ അന്ന് നാട്കളിൽ ആദാമയും ഏവാളെയും സൃഷ്ടിച്ച് അവർ പാപത്തിൽ വീഴ്ന്നു വിട്ടാർ. അവരുടെ തലമുറയെല്ലാം പാപത്തിൽ വീഴ്ന്നു വിട്ടാർ. മനുഷ്യരെല്ലാം പാപത്തിൽക്കുള്ളാനാർ. അന്ത നേരത്തിൽ യാരുമേ അവരെ വിടുവിക്ക ഇല്ലാതെപടിനാൽ ദേവനേ പാപമില്ലാത്തവരെ പോലെ മനുഷ്യരാ മാറി അന്ത മനുഷ്യരുടെ എല്ലാ പാപത്തെ സുമന്ത് കൊണ്ട് മനുഷ്യനുടേ ദണ്ഡനെ ഏറ്റുകൊണ്ട് മരിത്താർ. അവർ താൻ ജീവനുള്ള ദേവൻ എന്ന് ജഡ്ജിയെടുത്ത് ചൊല്ല കത്തിൽ കിരുവെ തന്ന. ഉടനെ ആ ജഡ്ജി എന്നോട് ഇങ്ങനെ പറഞ്ഞു, നിന്റെ വിശ്വാസം ഭയങ്കരമാണ്. ആർക്കും ആ വിശ്വാസത്തെ അവനെ മറിച്ചു കളയാൻ പറ്റത്തില്ല. അതുകൊണ്ട് നിന്റെ സർട്ടിഫിക്കറ്റിൻ പ്രകാരം അവൻ അതെ നിനക്ക് 18 വയസ്സ് കഴിഞ്ഞു എന്നുള്ള അവൻ തെളിവുള്ളതിനാൽ ഇന്ത്യ മതേതര രാഷ്ട്രമായതുകൊണ്ട് ഏത് മതത്തിൽ വിശ്വസിക്കാനും ഏത് അവൻ അതെ വ്യക്തിക്കും പ്രായപൂർത്തിയായ ഏത് വ്യക്തിക്കും സ്വാതന്ത്ര്യമുള്ളതുകൊണ്ടും ക്രിസ്ത്യാനിയായി ജീവിച്ചുകൊള്ളാൻ ഈ കോടതി നിനക്ക് അനുവാദം തരുന്നെന്ന് പറഞ്ഞു. അപ്പോ അവന്റെ ജഡ്ജ് സ്വന്ന കാര്യം, ഉന്നുടേ വിശ്വാസം ഭയങ്കരമായി ഇരിക്കുന്നത് ഉന്നെ ആരും അസൈക്ക മുടിയാതെ ஆனால் உனக்கு 18 வயதாக இருக்கிறபடினால் முடிவு உன்னுடைய கையில் இருக்கிறது. நீ கிறிஸ்தவனாக மாற வேண்டும் என்று சிந்தித்தால் உனக்கு சகல உரிமை உண்டு. நீ கிறிஸ்தவனாக இந்தியா ஒரு சுதந்திர தேசம். யாரும் எந்த மதத்தையும் தழுவிக் கொள்ளலாம். ஆகையால் நீ இந்த நாளிலிருந்து ஒரு கிறிஸ்தவ பிள்ளையாக இருக்க முடியாத இந்த கோர்ட் உனக்கு அனுமதி கொடுக்கிறது என்று அவர் சொல்லிவிட்டார். എന്നാൽ പിതാവ് രഹസ്യമായി പിതാവിനെ കൊണ്ടവിടെ എഴുതി ഒപ്പുവയ്പ്പിച്ചു, ഇനി ഒരിക്കലും ഞാൻ ക്രിസ്ത്യാനിയായി തീർന്നതിന്റെ പേരിൽ എന്നെ ഉപദ്രവിക്കുകയില്ല എന്ന് എഴുതി ഒപ്പുവയ്പ്പിക്കാനിടയായി. ജഡ്ജ് അഴൈത്ത് സൗപ്പനിടത്തിൽ സൈൻ വാങ്ങിക്കൊണ്ടാർ. ഇനിമേൽ ഉന്നുടേ പിള്ളൈ ക്രിസ്തവളായി ഇരിക്കുന്നതിനാല് എന്ത കാരണത്തെ കൊണ്ട് ഉപദ്രവപ്പെടുത്തക്കൂടാതെ. എന്നാൽ പിതാവ് രഹസ്യമായി വീണ്ടും ഉപദ്രവം തുടർന്നുകൊണ്ടിരുന്നു. പലതവണ പിടിച്ച് എന്നെ കൊണ്ടുപോയി തടവറകളിൽ റൂമുകളിൽ കൂട്ടിയിട്ട് ഉപദ്രവിച്ചുകൊണ്ടിരുന്നു. ஆனால் அதை கேட்காமல் என் தகப்பனார் மறுபடியுமாக ரகசியமாக என்னை உபதிரவப்படுத்த ஆரம்பித்தார். என்னை பலமுறை பிடித்து அறையில் கூட்டி வைத்து உபதிரவப்படுத்தினார். அவசானம் என்னை கொண்டு போய் என்னை சவிட்டுகையும் உபதிரவிக்கையும் செய்யுன சமயம் அமே ஞான் ப்ளீடிங் உண்டாய். அதே போதமற்ற நிலத்து வீணு மரிச்சு போயிருந்த பிதாவ் தெட்டிதரிச்சிட்டு போதமற்ற கிடந்த எந்த சரீரத்தை ராத்திரியோளம் காத்து வச்சு அமே ஒரு சாக்கில் கட்டி எந்த பிதாவ் தன்னே சுமந்து வீடினடுத்துள்ள நதிக்கரையில் நதிக்ககத்து கொண்டு போய் இட்டு மடங்கி வரானிடையாய். நான் ஒருமுறை அவர் என்னை பயங்கரமா அடித்து மிதித்ததுனால எனக்கு சுய நினைவு இல்லாமல் போய்விட்டது. அது ராத்திரி நேரம்.
நான் மரித்தேன் என்று பயந்துவிட்டு என்னுடைய என்னை ஒரு கோணி பையில் என்னை வைத்து கட்டி கொண்டு என்னுடைய தாப்பனாரே அந்த கோணி பையில் என்னை சுமந்து கொண்டு ஒரு நதியில் என்னை போட்டு விட்டு அவர் வந்துவிட்டார் ஒரு காட்டு பகுதியில் എന്നോട് കൂടെ ഉണ്ടെന്ന് പറഞ്ഞ വാക്ക് പോലെ അമേൻ ഈ നദിക്കുള്ളിൽ ഞാൻ താണു പോകുമ്പോഴും എന്നോട് കൂടെ ഇരുന്നു നീ വെള്ളത്തിൽ കൂടി കടക്കുമ്പോൾ ഞാൻ നിന്നോടുകൂടി ഇരിക്കും നദി നിന്നെ മുക്കിക്കളകയില്ല എന്ന് വീട്ടിലേക്ക് പോകുന്നതിന് മുന്നമേ ദൈവം എന്നോട് പറഞ്ഞ വചനത്തിന്റെ പ്രവൃത്തി ഇവിടെ വെളിപ്പെട്ടു ഞാൻ നദിയുടെ കരയിൽ അമേൻ അതെ അടിഞ്ഞു കിടക്കുന്നത് രാവിലെ കുളിക്കാൻ വരുന്ന ഒരു വ്യക്തി കാണാനിടയായി அந்த நதியில் போடப்படும் போது ஆண்டவர் அவருடைய வசனத்தின்படி என்னோடு கூட இருந்தால் நீர் ஆறுகளை கடக்கும் போது நான் உன்னை உன்னோடு கூட இருப்பேன் தண்ணீர்கள் உன்மேல் புரளுவதில்லை என்று அவர் சொன்னது போல காலையில் ஒரு மனுஷன் அந்த ஆற்றில் வந்து குளிக்க வரும்போது அந்த நான் அங்கு இருப்பதை அவர் கண்டார் ஹோஸ்பிட்டலில் கொண்டு போய் என்ன ஹோஸ்பிட்டலுக்காரு அதேகம் என்ன அவரை கொண்டு சென்றதாய் ஒரு அறிவும் கொடுத்தில்ல கேஷுவாலிட்டிக்கு மடங்கி போய் എന്നാൽ ഹോസ്പിറ്റലുകാർ എന്നെ ഏറ്റെടുക്കാൻ തയ്യാറായില്ല കാരണം ഞാൻ മരിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നു എന്നവർക്ക് തോന്നി എന്നെ മാറ്റിയിട്ടിരിക്കുമ്പോൾ അവരുടെ ഇടയിൽ യേശുവിനെ സേവിക്കുന്ന ഒരു ഡോക്ടർ എന്നെ നോക്കുകയും മാമേൻ ഓക്സിജൻ എനിക്ക് തരികയും കുറച്ചു കഴിഞ്ഞ് ബോധം വരികയും ചെയ്തു நான் அந்த நேரத்தில் அந்த மனுஷனை எடுத்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டார் அந்த நேரத்தில் நான் மரண தருவாயில் இருப்பதை டாக்டர்மார் கண்ட பிறகு இனி இவர்கள் இந்த பிள்ளைக்கு ஒன்றும் செய்து பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி அவங்க விட்டுவிட்டார்கள் ஆனால் கர்த்தரை அறிந்து இயேசுவை அறிந்து ஒரு டாக்டர் அங்கு இருந்தார் அவர் என்னை கூட்டிக் கொண்டு எனக்கு ஆக்சிஜன் கொடுத்தார் கொடுத்த உடனே எனக்கு சுய நினைவு மறுபடியும் வந்தது என்னால் ஈ ஹாஸ்பிட்டலில் 10 ദിവസം கிடக்க வேண்டி வந்தோம் இப்பத்து திவசமும் அவன் சரீரம் முழுவதும் பழுப்பு பாதிச்ச அனுபவத்திலாயிருந்து ஞான் கிடந்தது நான் 10 நாட்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன் அந்த 10 நாட்களும் சரத்தில் பல காயங்கள் இருந்தது அவன் அதுகொண்டு டாக்டர்ஸ் അതുകൊണ്ട് ഡോക്ടേഴ്സ് എന്നെ മോർച്ചറിയോട് ചേർന്ന് ഇടനാഴിയിൽ കൊണ്ടിട്ടു അമേൻ അവിടെ കിടക്കുമ്പോൾ എന്റെ ഉമ്മ എന്നെ വന്ന് കണ്ടിട്ട് കൊണ്ടുപോകാൻ കഴിയാതെ കരഞ്ഞുകൊണ്ട് തിരിച്ചു പോകാൻ ഇടയായി തീർന്നു அந்த நேரத்தில் நான் மறித்து விட்டேன் என்று சொல்லி என்னை மார்ச்சரியில் சவக்கிடங்கில் அவர்கள் வைத்தார்கள் அந்த நேரத்தில் என் தாயார் என்னை பார்க்க வந்து நான் மறித்து விட்டேன் இடத்து என்று நினைத்து என்னுடைய பாட் சரீரத்தை அங்கே வைத்து விட்டு அவர்கள் அழுது வந்து விட்டார்கள் அவன் ஈ சமயம் நான் தெய்வத்தோடு இங்கே கரஞ்சு கொண்டிருந்த தெய்வமே அவன் ஈ பழுத்து நிறுத்த சரீரத்தில் ஈ பிராணன் எந்திரி சேஷிப்பிச்சிருக்கோ என்னை எடுத்துவிடா என்று சோதிச்சு கரையுമ്പോൾ தெய்வம் என்னோடு இங்கே இடப்பட்டு பிரசவிச்ச ஸ்திரீ நின்னே மறந்தாலும் ஞான் நின்னே மறந்து கலகையில் கீழ் பிடித்துதான் இந்த சரீரம் அழுகி போய்விட்டது நம்பிக்கை இல்லை என்று சொல்லி அவர்கள் என்னை மார்ச்சரியில் வைத்து விட்டார்கள் என்னுடைய தாயாரும் என்னை கைவிட்டார் அந்த நேரத்தில் மனதில் ஜெபித்துக் கொண்டிருந்தேன் ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் அப்போது கர்த்தர் சொன்னார் தாயார் உன்னை மறந்து விட்டாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் കേട്ടുകൊണ്ടിരിക്കുമ്പോൾ തന്നെ എന്റെ ശിരസ് മുതൽ പാദം വരെ കറണ്ടടിക്കുന്നത് പോലെ ഒരു ശക്തി വ്യാപരിക്കുകയും ഞാൻ പെട്ടെന്ന് ചാടി എഴുന്നേറ്റു എനിക്ക് പൂർണ്ണമായൊരു ബലമുണ്ടായി ഞാൻ തുള്ളിച്ചാടി ദൈവത്തെ ആരാധിക്കാൻ തുടങ്ങി അന്ത നേരത്തിൽ ദിഢീരൻ്റെ മിൻസാരത്തെ പോലെ ഒരു ശക്തി എന്നുടേ ശരീരത്തിൽ പ്രവേശിച്ചത് ദിഢീരൻ്റെ എഴുമ്പി വിട്ട് ഞാൻ ആണ്ടവരെ ആരാധിക്ക ആരംഭിച്ചു അവിടെ എല്ലാം ഓടി നടന്ന് യേശുവിനെ കുറിച്ച് വിളിച്ചു പറയാനിടയായി എല്ലായിടത്തിലും ഓടിപ്പോയി യേശുവെ കൂപ്പിട ആരംഭിച്ചു അമേൻ എവിടെയെല്ലാം ഞാൻ കഷ്ടത്തിൽ വീണു കിടന്നോ അവിടെ എല്ലാം അവൻ ദൈവശക്തി പ്രാപിച്ചെഴുന്നേൽക്കാനും യേശു കർത്താവിനെ ഉയർത്തുവാനും എന്റെ ദൈവം എന്നെ സഹായിച്ചുകൊണ്ടിരുന്നു പലയിടത്തിൽ ഞാൻ ഇപ്പടി ഞാൻ വീഴ്ന്ന ഞാൻ കായപ്പെട്ടേൻ അടിപ്പെട്ടേൻ ബലവീനപ്പെട്ടേൻ അന്ത ഇടങ്ങളെല്ലാം കർത്തരനെ ഉയർപ്പിത്താർ എനിക്ക് ജീവനെ കൊടുത്താർ യേശുവെ ഞാൻ ഉയർത്തിനെ അവൻ വിശദീകരിച്ചു കൊണ്ടിരുന്നാൽ ഇനിയും പറയാൻ ഒരുപാട് കഷ്ടങ്ങൾ ഞാൻ അനുഭവിച്ചു ഇപ്പടി ഞാൻ ആരാധിക്കുമ്പോൾ പല ഉപദ്രവങ്ങളെ ഞാൻ സഹിത്തേൻ അമേൻ അതെ തെരുവിൽ അതെ നാടോടികളുടെ കൂടെ കിടന്നതും അമേൻ അതെ വനത്തിന്റെ അകത്ത് കിടന്നതും പച്ചയിലകൾ കഴിച്ചതും അമേൻ അതെ പൈപ്പിലെ ഓടരികിലുള്ള പൈപ്പിലെ വെള്ളം കുടിച്ചതുമായ അമേൻ അനുഭവങ്ങൾ എന്റെ ജീവിതത്തിൽ ഒരുപാട് ഉണ്ടായിട്ടുണ്ട് പല മുറയിൽ റോഡിൽ കിടക്കുന്ന മനുഷ്യനോട് കൂടെ ഞാൻ കിടക്ക വേണ്ടി വന്നത് ഇലകളെ സാപ്പിട്ടതുണ്ട് റോഡിൽ പോകുന്ന തണ്ണിയെ കുടിച്ചതുണ്ട് പല ഉപദ്രവങ്ങൾ വഴിയാ ഞാൻ പോനെ എന്നെ കുറിച്ച് ടിവിയിലും പത്രങ്ങളിലും വാർത്ത കൊടുത്ത് അന്വേഷിക്കുമ്പോൾ പിന്നെയും കുടിച്ചുകൊണ്ടോ ഉപദ്രവിക്കുമല്ലോ എന്ന് ഭയന്ന് അമേൻ ദൈവം എന്നോട് ദാവീദ് അബീമേലെക്കിന്റെ മുൻപിൽ നിന്ന് ബുദ്ധിഭ്രമം നടി ചോടിപ്പോയി എന്നിടപെട്ടതിനാൽ ഭ്രാന്തിയായി അഭിനയിച്ചുകൊണ്ടും തെരുവിലൂടെ നടക്കേണ്ടി വന്നു நான் அந்த நேரத்தில் டிவி மூலமாக பத்திரிகைகள் மூலமாக என்னை தேடிக்கொண்டிருந்தார்கள் என்று அறிந்தபோது மறுபடியும் அவர்கள் கையில் அகப்பட்டால் மறுபடியும் காயப்படுவேன் என்று சொல்லி நான் ஒரு பைத்தியக்காரியை போல தாவீது அபிமலைக் ராஜா முன்னாடி பைத்தியக்காரனை போல நடித்தது போல நானும் நடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது 7 மாசமாக
അമേൻ എല്ലാ കഷ്ടങ്ങൾക്കും ശേഷമായി അമേൻ ഞാൻ ഒരു അനാഥശാലയിലെത്തി അവിടെ നിന്ന് ഒരു ബൈബിൾ കോളേജിൽ പഠിക്കാൻ പോയി ഈ ബൈബിൾ കോളേജിൽ പഠിക്കുന്നതിന്റെ ആദ്യത്തെ മാസം തന്നെ എന്നെ ഒരു ഓസ്ട്രേലിയൻ മിഷണറി തന്റെ മകളായി ഏറ്റെടുക്കാനിടയായി ഞാൻ ബൈബിൾ കോളേജിൽ പഠിക്കാൻ ആരംഭിച്ചേൻ അത് അന്ത നാട്കളിൽ ഓസ്ട്രേലിയയിലിരിക്കുന്ന ഒരു മിഷണറി എന്നെ തത്തെടുത്തു അമേൻ ഈ മിഷണറി 5.5 വർഷം എന്നെ പഠിപ്പിക്കുകയും എന്നെ തന്റെ മകളായി മകളെ പോലെ വളർത്തുകയും ചെയ്തു 5.5 വർഷമായി അന്ത മിഷണറി സഹോദരി എന്നെ വളർത്തെടുത്തു എന്നെ എനിക്ക് പഠിക്കവും ഉദവി ചെയ്തു അമേൻ ഈ സമയം അതെ ബൈബിൾ കോളേജിലെ പഠനമെല്ലാം കഴിഞ്ഞിറങ്ങി വരുമ്പോൾ എന്റെ വീട്ടിലേക്ക് പോകാൻ ദൈവം എനിക്ക് ആലോചന വന്നു நான் பைபிள் காலேஜை படித்த பிறகு முடித்த பிறகு மறுபடியும் வீட்டுக்கு செல்ல கர்த்தர் ஒரு சந்தர்ப்பத்தை தந்த அமேன் ஞான் என் வீட்டில் செல்லும் போல் என் பிதாவின் கிருஷி பூமிகளோ அமேன் என்னை உபதிரவிச்ச அமேன் மணி மாளிகை ஒன்றும் அவட இல்ல அதெல்லாம் கைவிட்டு போய் என் மாதாவ் பிராந்தியாயி போய் சகோதரங்களெல்லாம் என் பந்துக்கட வீட்டிலாயி എന്റെ പിതാവ് തളർവാത രോഗം പിടിച്ചു കിടന്നു ഈ കാരണത്താൽ കൃഷിഭൂമികളെല്ലാം ഇങ്ങനെ പാട്ടത്തിന് കൊടുത്തിരുന്നു അവരെല്ലാം പ്രമാണമുണ്ടാക്കി ആ ഭൂമിയെല്ലാം അവരുടേതാക്കി തീർത്തു അങ്ങനെ വല്ലാത്തൊരു കഷ്ടത്തിൽ അവരായിരിക്കുന്നത് കാണാനിടയായി ഞാൻ അത് വീട്ടിക്ക് പോകുമ്പോൾ എന്നുടേ സ്വത്തുകളെല്ലാം പാഴാ കിടന്നത് അത് കവനിക്ക് യാറുമില്ല അമ്മാവുക്ക് പൈത്യം പിടിച്ചത് തകപ്പനാർക്ക് വാദം പിടിച്ചത് ഇപ്പം വലിയൊരു കുഴപ്പമാണ് സൂഴലിൽ അവർ ഇരുന്നാൽ ദേശത്ത് ചെല്ലുമ്പോൾ ദേശക്കാരെല്ലാം ചോദിച്ചു നിന്റെ വാപ്പ പറഞ്ഞു നീ ഒരു ക്രിസ്ത്യാനിയുടെ കൂടെ ഓടിപ്പോയി എന്ന് ഇപ്പോൾ എവിടുന്നാ വരുന്നതെന്ന് ചോദിക്കാനിടയായി അവർ എന്റെ ഊരിലിരിക്ക ജനങ്ങൾ ഞാൻ അങ്ങ് വരുവത് കണ്ടപ്പോ உங்களுடைய தகப்பனார் ஒரு கிறிஸ்துவ பையனை கூட்டிக் கொண்டு ஓடிவிட்டா என்று சொன்னார்களே நீ எங்கேருந்து வர என்று அவர்கள் கேட்டார் அப்போ நான் அவரோடு பண்ணு நான் ஓடி போயது கிறிஸ்தியானியட கூட அல்ல கிறிஸ்துவின் கூடயா அவன் என்னோடு கூட வந்துட்டு அப்போ நான் சொன்னேன் நான் கிறிஸ்தியர்கள் கிறிஸ்தவனோடு கூட ஓடவில்லை கிறிஸ்துவோடு கூட ஓடிவிட்டேன் என்று சொன்னேன் இங்கே பரஞ்சு கொண்டிருக்கும்போ கிறிஸ்து என்னோடு கூட உண்டு ஞான் பரையுமோ தன்னே பிராந்தியாய் தேசத்தூட ஓடி நடக்கிறது எந்த உமா நிலவிளிக்கா தொடங்கி ஐயோ தீ வந்தே தீயே தீயே பரையான் தொடங்கி அப்பொழுது அந்த நான் கிறிஸ்துவோடு கூட ஓடிவிட்டேன் என்று சொன்ன போது ஒரு பைத்தியக்காரியை போல அலைந்து கொண்டிருந்த தாய் ஐயோ நெருப்பு வந்துவிட்டது நெருப்பு வந்துவிட்டது என்று அலர ஆரம்பித்தார்கள் அமேல் பெற்றது என் உமாயை நான் பிடிச்சு நான் என் தாயை பிடித்து அமேல் ஈ ஓலஷெட்டின் முச்சத்து கொண்டு வந்து இருத்தி என்னுடைய ஓலைக்கு குடிசைக்குள் அவர்களை கொண்டு வந்து உட்கார வைத்தேன் தளர்வாத ரோகம் பிடிச்ச என் பிதாவினை ஒரு ஓலஷெட்டு கட்டி ஆள்க்கார் எல்லாம் கூட அமேல் பிதாவின் பூமி தன்னை கிடத்தி இருக்கிறார்கள் வீடெல்லாம் பாழாய் போய்விட்டதுனால ஒரு ஓலை குடிசையை அவர்கள் செய்து அதில் தான் அவர்கள் இருந்தார்கள் அவட கொண்டு வந்து இருத்தி நான் முழங்காலின் மேல் இருந்து பிரார்த்திக்க தொடங்கி தெய்வமே நீ என்னை ஓர்க்கணமே ஈ நாட்டில் நின்று ഞാൻ നിന്നോട് കൂടെ ഓടിപ്പോയി എന്ന് ഞാൻ പറഞ്ഞെങ്കിൽ നിന്റെ പ്രവൃത്തി എന്റെ മാതാവിന്മേൽ ചെയ്യണമേ അവർക്ക് സുബോധം ഉണ്ടാകണമേ ഈ കൂടി നിൽക്കുന്ന ജനം ഇത് നിന്റെ പ്രവൃത്തിയാണെന്ന് കാണിക്കണമേ എന്ന് പറഞ്ഞുകൊണ്ടിരുന്നു ഞാൻ അപ്പോൾ എന്നുടേ തായാർ പക്കത്തിൽ അന്ത വീട്ടിൽക്കുള്ള ഇരുന്ന് ഞാൻ ജപിക്ക ആരംഭിച്ചേൻ ആണ്ടവരെ ഉമ്മോട് കൂടെ ഞാൻ ഓടിപ്പോയിവിട്ടേൻ എന്ന് നിരൂപിക്ക മുടിയാക അത് സത്യമായിരുന്നാൽ എന്നുടേ തായാർക്ക് വിടുതലെ തന്ന് ഉമ്മുടേ നാമത്തെ നീ ഉയർത്ത വേണ്ടും എന്ന് ജപിച്ചേൻ പെട്ടെന്ന് എന്റെ ഉമ്മായിയുടെ മേൽ ഭരിച്ചിരുന്ന അന്ധകാര ശക്തി അവരെ വിട്ടുപോയി അവർ സുബോധം പ്രാപിച്ച് എഴുന്നേൽക്കാനിടയായി തീർന്നു അവർ അവരെ ആളുകൾ ചെയ്തുകൊണ്ടിരുന്ന അസുത്ത വല്ലമേ അവരെ വിട്ടു പോയിവിട്ടത് തെളിവോട് അവർ എഴുമ്പി നിന്നാൽ ആൾക്കാരെല്ലാം ചോദിച്ചു നീ ഇത്രയും നാൾ ഇവിടുന്ന് പോയി മന്ത്രവാദം പഠിച്ചുകൊണ്ട് വന്നതാണോ ഇത് എന്തൊരു പ്രവൃത്തിയാണെന്ന് ചോദിച്ചു അവരെല്ലാവരും കേട്ടാൽ ഇത്രയും നാൾ എന്റെ വീട്ടിൽ വിട്ടു പോയിട്ട് മന്ത്രത്തെ പഠിച്ച് വന്നിട്ടായാ എപ്പിടി ഇത് ചെയ്തു കേട്ടാൽ ഞാൻ പറഞ്ഞു ഇത് മന്ത്രവാദത്തിന്റെ ശക്തിയല്ല സകല നാമത്തിനും മേലായ നാമമുള്ള യേശു ക്രിസ്തുവിന്റെ പ്രവൃത്തിയാണ് நான் சொன்னது மந்திர சக்தி அல்ல எல்லா நாமங்களுக்கும் மேலான இயேசுவின் நாமத்தினுடைய சக்தி என்று சொன்னேன் நான் எல்லா நாமத்திலும் மேலாய நாமமுள்ள இயேசுவின் நாமத்தில் பிரார்த்தால் இயேசுவின் நாமத்தில் ஆராதிச்சால் இயேசுவின் நாமத்தில் கல்பித்தால் பிரார்த்தனை அவன் பிரார்த்தனைக்கு மறுபடி உண்டாகும் மரிச்சவன் எழுந்தேல்க்கும் தளர்வாத ரோகிகள் சாடி எழுந்தேல்க்கும் பூதங்கள் விட்டுபோகும் என்னிங்கனே நான் பரையா தொடங்கி அப்பொழுது நான் சொன்னேன் எல்லா நாமங்களுக்கும் மேலான இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் நாம் ஜெபித்தால் கர்த்தர் அதிசயங்களை செய்வார் சப்பானிகள் நடப்பார்கள் மரித்தவர்கள் எழும்புவார்கள் என்று நான் சொன்னேன் ஈ சமயம் அகத்து கிடக்கிற தளர்வாத ரோகம் பிடிபட்ட என் வாப்பா விழிக்கா தொடங்கி ஐயோ மக்களே நீ பரையின் ஆ இயேசுவினே இயேசுவின் நாமத்தில் எனக்கும் கூட வேண்டி ஒன்று பிரார்த்திக்க ஞானி இவட எழுந்தேல்க்கட்டே இயேசுவே இயேசுவே என்னை எழுந்தேல்பிக்கணுமே என்று பரையா தொடங்கி அப்பொழுது வாதம் பிடித்துதானே என்று தகப்பனார் அதை கேட்ட போது என்னுடைய பிள்ளையே அது சொன்னது நீ சொன்னது உண்மையா இருந்தால் என்னுடைய வாதத்திலிருந்து உன்னுடைய இயேசு விடுதலை தரட்டுமே என்று சொல்லி அவரும் இயேசுவே என்று கூப்பிட ஆரம்பித்தார் இனி இயேசுவினே விளிக்கருதென்னு பரஞ்சு என் வாயடைச்சு சவிட்டி என் பிதாவினே கொண்டு
என்ன தெய்வம் இயேசுவே என்று விளிப்பிக்காதே ஆயிட்டு எந்த தாப்பனார் என்னை பார்த்து இனி இயேசுவுடைய பெயரை உச்சரிக்க கூடாது என்று சொல்லி என்னுடைய வாயின் மேல் அடித்தாரே அதே தாப்பனார் இயேசுவே என்று கூப்பிட கர்த்தர் உதவி செய்தார் எல்லா நாவும் இயேசு கிறிஸ்துவினே ஏற்று பறையேண்டி வரும் ஒரு நாள் வரும் அன்றைக்கு எல்லா நாவுகளும் இயேசுவை அறிக்கைடுவார்கள் എന്റെ അനുഭവത്തിലൂടെ ഞാൻ ഇങ്ങനെ മനസ്സിലാക്കുന്നു നമ്മിൽ വ്യാപരിക്കുന്ന ദൈവശക്തിയാൽ നമ്മെ കാണുന്നവർ യേശു ക്രിസ്തുവിനെ ഏറ്റുപറയണം അപ്പോൾ ഞാൻ അറിഞ്ഞ കാര്യം നമുക്കുൾ ഇരിക്കുന്നതാണ് ദൈവന്റെ വല്ലമൈ നിമിത്തം നമ്മെ കാണുന്നവർ യേശുവെ അറിയിക്കേണ്ട വേണ്ടും പ്രൈസ് ദി ലോർഡ് അങ്ങനെ എന്റെ പിതാവും മാതാവും സൗഖ്യം പ്രാപിച്ചു എന്നുടെ താപ്പനാരും സുഖം പെട്ടാർ തായാരും സുഖം പെട്ടാർ ആമേൻ അവർ ഇന്നും ആമേൻ ഞാൻ യേശുവിനെ അതെ സേവിക്കുന്നത് നിമിത്തമായി യേശുവിനെ ആരാധിക്കുന്ന നിമിത്തമായി ലഭിക്കുന്ന നന്മയാൽ ഇന്നും അവർ ആയിരിക്കുന്നു അവർക്ക് ഞാൻ യേശു മൂലമാ പെറ്റിക്കൊണ്ടിരിക്കുന്ന നന്മ നിമിത്തം അവരും നന്മകളെ പെറ്റിക്കൊണ്ടിരിക്കുന്നു ആമേൻ അതെ കർത്താവിനു വേണ്ടി കഷ്ടങ്ങളുടെ നടുവിൽ പ്രതികൂലങ്ങളുടെ നടുവിൽ നിന്ദകളുടെ നടുവിൽ ആമേൻ ഒറ്റപ്പെടലിന്റെ നടുവിൽ ഏകാന്തതയുടെ നടുവിൽ ജനിപ്പിച്ചവരെല്ലാം തള്ളിക്കളഞ്ഞ അനുഭവത്തിന്റെ നടുവിൽ യേശുവിനെ മാത്രം നോക്കി ഉറച്ചു നിന്നതിനാൽ എന്റെ ദൈവം എന്നോട് കൂടെ ഇരുന്ന് ആമേൻ തന്റെ പ്രവൃത്തി എന്നിലൂടെ വെളിപ്പെടുത്താനിടയായിത്തീർന്നു കഷ്ടങ്ങളിൽ മത്തിയിൽ അവമാനങ്ങളിൽ മത്തിയിൽ തനിമയും മത്തിയിൽ എന്നെ പെറ്റെടുത്തവർ എന്നെ തള്ളിവിട്ടതിന് നിമിത്തം ഞാൻ യേശുവയെ പറ്റിക്കൊണ്ടിരുന്നതിനാല് അവർ എന്നോട് ഇരുക്കാർ എന്ന് കടേശിയാ അവർ നിരൂപിച്ച് കാണിച്ച ഈ പ്രഭാതവേള ഞാൻ നിങ്ങളോട് വിളിച്ചു പറയട്ടെ ജനിപ്പിച്ചവർ തള്ളിക്കളഞ്ഞാലും സൃഷ്ടിച്ച ദൈവം മറക്കയില്ല ഇന്ന കാലവേളയിൽ ഞാൻ ഉങ്ങൾക്ക് സ്വല്ലട്ടും നമ്മെ പെറ്റെടുത്തവർ നമ്മെ തള്ളിവിട്ടാലും യേശു നമ്മെ കൈവിടമാട്ടാ യേശുവിൽ ഭക്തിയോടെ ജീവിക്കാൻ ആഗ്രഹിക്കുന്നവർക്കെല്ലാം ഉപദ്രവമുണ്ട് ക്രിസ്തു യേശുക്കുൾ ഭക്തിയായിരിക്ക മനതായിരിക്കും ഉപദ്രവപ്പെടുവാൻ എന്നാൽ ഉപദ്രവങ്ങളോട് കൂടെ 100 മടങ്ങ് പ്രതിഫലം തരുന്ന ദൈവം ആണോ നമ്മുടെ ദൈവം ഉപദ്രവങ്ങളോട് കൂടെ 100 മടങ്ങ് അവർ പ്രതിഫലനെ തരുവാൻ അവൻ ഇന്ന് പകൽ ആ ദൈവത്തിന്റെ ശക്തി അനുഭവിച്ചറിയുവാനും അവന്റെ സന്നിധിയിലായിരിക്കുവാനും ദൈവം നമ്മെ ഒരുക്കിയതുകൊണ്ട് നമുക്ക് കർത്താവിനെ മഹത്വപ്പെടുത്താം മറുപടിയും ഇന്ന് കാലവേളയിലും ദൈവന്റെ ശക്തിയെ വല്ലമയെ അനുഭവിക്ക മുടിയാ ദേവനെ ഉയർത്തുവമാ അവൻ പിന്നെയും ദൈവം എന്റെ ജീവിതത്തിൽ അത്ഭുതങ്ങൾ ചെയ്തുകൊണ്ടേയിരുന്നു ദേവൻ എന്നുടേ വാഴ്ക്കയിൽ മറുപടിയും അതിശയങ്ങളെ ചെയ്ത അവൻ എന്റെ വിവാഹം അത്ഭുതകരമായ നിലയിൽ ഈ മിഷണറി നടത്തുവാനിടയായി തീർന്നു എന്നുടേ വിവാഹത്തെ ഇന്ന് മിഷണറി എന്നെ തത്തെടുത്തതാണ് ഇന്ന് മിഷണറി തായി വിവാഹത്തെ നടത്ത കർത്തർ ഉദവി ചെയ്ത അവൻ ഞാൻ എന്റെ ശരീരത്തിലേറ്റ പീഡനങ്ങളാൽ എനിക്ക് മക്കളുണ്ടാകയില്ലെന്ന് ഡോക്ടേഴ്സ് എല്ലാം വിധി എഴുതി എന്നാൽ എന്റെ ദൈവം ജീവിക്കുന്ന ദൈവമാകയാൽ അവൻ എനിക്ക് തലമുറകളെ തരാനിടയായി എന്നുടേ ശരീരത്തിൽ ഞാൻ പെട്ട ഉപദ്രവത്തിന് നിമിത്തം എനിക്ക് പിള്ളേകൾ ഞാൻ പിള്ളേകളെ പെരമാട്ടൻ എന്ന് ഡോക്ടറുകൾ സൊന്നാർകൾ ആണാൽ കർത്തർ അവരുടെ കിരുവിനാൽ എനിക്ക് പിള്ളേകളെ തന്ന അമേ അതെ എനിക്ക് 2 കുഞ്ഞുങ്ങളുണ്ട് മൂത്തയാളിന് 4 വയസ്സ് 2-ാമത്തെയാളിന് 1.5 വയസ്സ് 2 കുഞ്ഞുങ്ങളും ആൺകുഞ്ഞുങ്ങളാണ് 2 ആൺപിള്ളികളെ കത്ത് തന്നാൽ ഒരു പിള്ളേക്ക് 4 വയസ്സ് ഒരു പിള്ളേക്ക് 1.5 വയസ്സ് ആമേൻ ഇന്നും അമേൻ ഞങ്ങൾ തിരുവനന്തപുരത്ത് താമസിച്ചുകൊണ്ട് കർത്താവിന്റെ വേല ചെയ്തുകൊണ്ടിരിക്കുന്നു ഞങ്ങൾ ഇന്നേക്കും ട്രിവാൻഡ്രം എന്ന ഊരിൽ ഞങ്ങൾ വസിച്ച് കർത്തരുടെ ഊഴിയത്തെ ചെയ്തു വരുകയാണ് അമേൻ അനേകം മുസ്ലിം സഹോദരികളെയും സഹോദരങ്ങളെയും കർത്താവിന്റെ നാമത്തിനു വേണ്ടി നേടിയെടുക്കുവാൻ പരിശുദ്ധാത്മാവിനെ നടത്തിക്കൊണ്ടേയിരിക്കുന്നു പരിശുദ്ധാവിയാനവർ മൂലമാക അനേക മുസ്ലിം സഹോദര സഹോദരികളെ കർത്തർ പക്കമായി ആദായപ്പെടുത്തിക്കൊള്ള കർത്തർ ഉദവി ചെയ്തു വരുകയാണ് അമേൻ ഇന്ന് അതേ പകലിൽ നിങ്ങളുടെ നടുവിൽ ദൈവം എനിക്ക് തന്ന വാക്തത്വ പ്രകാരം അമൻ നിങ്ങളുടെ നടുവിലും വന്ന് കർത്താവിന്റെ നാമത്തെ ഉയർത്തുവാൻ ലഭിച്ച അവസരത്തിനായി ഞാൻ ദൈവത്തിന് നന്ദി പറയുന്നു ദേവനുടേ വാക്തത്വത്തിൻപടി ഇന്ദ്രത്തിൽ ഉങ്ങൾ മത്തിയിൽ വന്ന് അവരുടെ നാമത്തെ ഉയർത്ത കർത്തർക്ക് തന്ന സന്ദർഭത്തിനായി കർത്തരെ സ്തോത്രിക്കുന്നു അമേൻ ഇവിടെ അവസരം ഒരുക്കി എന്നെ വിളിച്ച എല്ലാ പ്രിയപ്പെട്ടവർക്കും എന്നെ ശ്രദ്ധിച്ചവർക്കും നന്ദി പറഞ്ഞ് എന്നെ എനിക്ക് വേണ്ടി പ്രാർത്ഥിക്കുവാൻ പറഞ്ഞുകൊണ്ട് ദൈവസന്നിധി ഞാൻ എന്നെ ഇങ്ങനെ അഴിച്ച് എനിക്ക് ഇന്ന് സന്ദർഭത്തെ കൊടുത്തതാണ് പ്രിയമാനവർക്കും എന്നെ ഗമനിച്ചവർക്കും എന്നുടേ നന്ദിയെ ചൊല്ലി ഞാൻ എന്നുടേ സാക്ഷിയെ മുടിക്കുന്നു கொஞ்ச நேரம் இவருடைய வாழ்வில் தேவன் செய்த எல்லா நன்மைகளுக்காக நாம் எல்லாருமே முழங்கால் படியிட்டு உன்னதமான தெய்வத்துக்கு அந்த மகிமையை செலுத்தி முழு வல்லமையோடு நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளின் சீஷராக்குங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும்
நான் உங்களோடு கூட இருக்கிறேன் ஆமேன் என்று சொன்னவர் நம் அனைவரோடும் கூட இருக்கிறார். இந்த சகோதரி கூட இருந்து கடைசி நாட்கள் வரைக்கும் தம்முடைய வேலையை செய்ய முடியாய் கர்த்தரை உயர்த்தி முழு வல்லமையோடு கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். நம்முடைய மத்தியிலும் கோலைகளை போல உலகத்துக்கும் பதவிக்கும் பட்டத்துக்கும் வீட்டுக்கும் மற்றும் சொந்தக்காரர்களுக்கும் பயந்து கொண்டு நாம் சுவிசேஷத்தை அடக்கி போடாமல் நமக்கு தேவன் கொடுத்ததான சத்திய வசனமாகிய சுவிசேஷத்தின் சுடர்களை பிடித்துக் கொண்டு கோணலும் மாறுபாடான சந்ததி மத்தியில் வல்லமையாய் சுடர்களை போல பிரகாசிக்க உன்னதமான தேவன் நம்மை பலப்படுத்த வேண்டும். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து நீங்கள் எனக்கு இரத்த சாட்சியாக விசேஷமான வல்லமை நம் அனைவருக்கும் தரும்படியா முழு வல்லமையோடு கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஒரு விசேஷ வார்த்தை பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் அடிக்கடி நான் கேட்கிற சத்தங்களில் ஒன்று எனக்கு அதிகமாக பிடித்தது ஜான் வெஸ்லி அவர் சொல்லக்கூடிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த பூமியில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பெஸ்ட் ரிவார்ட் தேவன் அவனோடு கூட இருப்பது. மனிதன் தேவனோடு வாழ்வு அப்படிப்பட்ட ஒரு சாக்கியத்தை கர்த்தர் நம் எல்லாருக்குமே தந்திருக்கிறார். சேற்றில் இருந்தோம், உளையான சேற்றுக்குள் தங்கியிருந்தோம், படுகுழிக்குள் இருந்தோம், ஆனால் கர்த்தரோ தூக்கி எடுத்து நம்முடைய கால்களை அவருடைய கண்மலையின் மேல் நிறுத்தி நாம் அவரோடு கூட இருக்கும்படியாக செய்து நம்முடைய வாயிலே புதுப்பாட்டை தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட மகத்துவத்தின் செயலுக்காய் சேற்றிலிருந்து நம்மை தூக்கினவருக்காய் முழு வல்லமையோடு கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். நம்முடைய மத்தியிலும் இதுவரைக்கும் யாராவது ஆண்டவரை மறுதளித்து நான் கிறிஸ்தவன் அல்ல என்பது போல் நடித்து வெளியரங்கமாக வேத புத்தகத்தை தூக்கி கொண்டு கூட செல்ல பயந்து கொண்டிருந்த யாராவது இருந்தாலும் இன்றைக்கு அதற்கெல்லாம் மன்னிப்பு கேட்போம். ஆண்டவரே, ஒரு நாள் இன்று இருந்தால் அந்த நாள் உமக்காக இருக்கட்டும். எனக்கென்று ஒரு நேரம் வைத்திருப்பேன் என்றாலும் அந்த நேரம் நம்முடைய நேரமாக இருக்கட்டும். என் இரத்தம் அதற்காக கொதிக்கட்டும் ஆண்டவரே. உண்மை நான் கடுகளவும் மறுதளித்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட விசேஷமான சாட்சியாக என்னை மாற்ற மாட்டேன். முழு வல்லமையோடு கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம்.